Hare Krishna. நம்ம எங்க வந்திருக்கோம்? ஸ்ரீ ராதா கோவிந்தா டெம்பிள் இன் ISKCON மங்களூர். நல்லா வேண்டிக்கலாம். நமக்கு அங்க பிசிக்கலா போக முடியலனாலும் எல்லாம் இப்பெல்லாம் ஃபெசிலிட்டி இருக்கிறதுனால ஆன்லைன் பார்த்து நம்ம நல்லா வேண்டிக்கலாம். ஒரு கிளாஸ்ல இப்படி வேண்டிட்டு இன்னைக்கு இந்த சாப்டர் இஸ் a வெரி குட் சாப்டர். 11th சாப்டர். நல்ல விஸ்வரூபம் காட்டி தரப்போற, நல்ல வீடியோ எஃபெக்ட் வரப்போறது. போன கிளாஸ்ல நம்ம வெறும் ஆடியோ மாதிரி அவர் சொல்ற அர்ஜுனன் கேட்கிற போல இந்த டைம் அவர் நல்லாவே காட்டி கொடுத்துப்பாரு. இந்த சாப்டர் நல்லா புரிஞ்சுண்டு அது போல அவர் என்னெல்லாம் சொல்லியிருக்காரோ அதோட சாரம் என்ன ஒரு கருத்து இருக்கோ அதை உட்கொண்டு நம்ம அது போல நம்ம லைஃப்ல நடந்துக்கணும் சொல்லிட்டு வேண்டிக்கலாம். நெக்ஸ்ட் இதுக்கு போயிடலாமா? ஸ்லைட் ஷோ போயிடுறேன். ஹரே கிருஷ்ணா. எஸ், இந்த சாப்டரோட என்ன பேரு? யூனிவர்சல் ஃபார்ம். அப்படின்னா ஃபுல் உலகளாவிய வடிவம். ஃபுல் யூனிவர்ஸ்னா எவ்வளவு பெருசா இருக்கும். இப்ப ஆகாயம் பார்த்தீங்கன்னா எனக்கு எப்படி தெரியறது? ஒரு வெட்ட வழியில போயிட்டு ஒரு ஆகாயம் பார்த்தோம்னா இந்த சைட்ல அந்த சைட் ஃபுல் 365 degrees அது ஆகாயம் தான் நமக்கு தெரியும் இல்லையா? சோ அந்த மாதிரி ஃபுல்லா இருக்கிற இடத்துல பகவான் தான் தெரியறாராம். அது எந்த மாதிரி ரூபத்துல தெரியறாருன்னு சொல்லிட்டு இந்த சாப்டர்ல நம்ம பார்க்கலாம். சோ பகவத்கீதா சாப்டர் 1 அத்தியாயம் 11. 11 குண்டாச்சு நம்ம. ஓகே, சம்மரி. இப்ப 10வது அத்தியாயத்துல என்ன படிச்சோம் அது பார்க்கலாம். கிருஷ்ணா எல்லாவற்றுக்கும் மூல காரணமாக கிருஷ்ணரின் நிலை. அது நம்ம எப்பவுமே ஃபர்ஸ்ட் சாப்டர் தான் படிக்கிறோம், நமக்கு தெரியும் செய்யும். இருந்தாலும் அதுல அந்த ஸ்லோகம்லாம் நிறைய கொடுத்துருக்கான். எவ்ரிதிங் ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் கிருஷ்ணா. எல்லாமே கிருஷ்ணர் என்னது மையம் வச்சுதான் நம்ம எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அவர் இல்லாம ஒரு அணு அசையாது இல்லையா? அந்த மாதிரி ஒண்ணுமே இல்லை. கிருஷ்ணர் தான் மூல காரணமா வச்சு எல்லாம் நடக்கும். அப்புறம் சத்துஸ்லோகம் பார்த்தோம், 4 ஸ்லோகம் பார்த்தோம். 10.8ல இருந்து 10.ல இருந்து. அப்புறம் அர்ஜுனா சக்சஸ், அர்ஜுனனின் ஏற்பு, அவரை ஏத்துக்கிறார். எஸ், கரெக்ட். மற்றும் அவரது வேண்டுகோள், அவர் ஆனாலும் ஒரு வேண்டுகோள் வைக்கிறார். என்ன வேணும் அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன வேணும் சொல்றார்? எனக்கு பார்க்கணும், நீங்க சொல்றதெல்லாம் நான் கேட்டுக்கிறேன், எல்லாம் கரெக்ட் தான். ஆனா எனக்கு ஆசையா இருக்கு, நீங்க சொல்ற அந்த அத்தனை வடிவமும் எனக்கு பார்க்கணும். அவர் நீர்ல சுவையா இருக்கார், ஆகாயத்துல இது ஒளி வடிவமா இருக்கார், இப்படி எல்லாம் ஒவ்வொன்னா சொல்றாரு இல்லையா? எல்லாம் எனக்கு பார்க்கணும், எனக்கு அதெல்லாம் ஒரு வாட்டி காட்டி கொடுங்க. ஏன் கேட்கிறாரு? அது அவருக்கு சந்தேகமா? இல்ல, சந்தேகம் கிடையாது. நம்மள மாதிரி பக்தாஸ் பின்னாடி வருவா, அவளுக்கு ஒரு அக்செப்டன்ஸ் இருக்கும், அதுக்கு வேண்டிதான் அவர் கேட்கிறார். இல்லாட்டா அவர் ஃபர்ஸ்ட் சாப்டர்லயே அவர் சரணாகதி பண்ணிட்டார். இல்ல என்னால சண்டை போட முடியாதுன்னு ஓடி போல. என்ன சொன்னாரு? என்னால சண்டை போட முடியாது, அதனால கிருஷ்ணா நீ சொல்லு, நீ என்ன பண்ணணும் நீ சொல்லு. அதுதானே சரணாகதி. சரணாகதினா என்னது? என்னால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தட்ட போயிட்டு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியாது, நீ சொல்லு, நான் அது போல கேட்கிறேன். that itself is சரணாகதி தான். ஃபுல்லாவே அவர் சரணாகதி. அப்ப அவருக்கு தெரியும் பகவான் தான் அவரோட அத்தை பிள்ளை தான், எல்லாம் கரெக்ட் தான். அவரோட ஏஜ் டிஃபரெண்ட் ஒரு இதுவும் கிடையாது, சேம் யங் பாய் மாதிரி தான் இருக்கார். ஆனா அவர் பகவான் என்று அவருக்கு தெரியும். எஸ், அப்போ சினாப்சிஸ் ஆஃப் சாப்டர் 11ல என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு. லாஸ்ட் வேர்ஸ் சாப்டர் 10ல கடைசி வேர்ஸ்ல என்ன கொடுத்திருக்கு? கடைசி வசனம் 10ஆம் அத்தியாயம். என்னுடைய ஒரு துண்டால் நான் முழு பிரபஞ்சத்தையும் வியாபித்து ஆதரிக்கிறேன். 10.42ல சொல்றேன். என்னது? அவரோட துண்டு, ஒரு சின்ன ஒரு ஒரு என்னது இதுல என்ன துண்டுன்னு ஒரு பிராக்மெண்ட், நான் என்ன சொல்றது, ஒரு தீ பொறி எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு சின்ன துண்டால நான் ஃபுல்லா நிறைஞ்சிருக்கேன். அப்புறம் அப்ப இன்னும் எவ்வளவு இருக்கு அப்ப அவருடைய, இன்னும் அவரை சொல்லி மாளாது அவ்வளவு இடத்துல அவர் இருக்கார். நான் முழு முடிச்சோம். அர்ஜுனன் அந்த இறைவனின் அனைத்து வியாபித்த வடிவத்தையும் காண விரும்புகிறான். அவர் சொன்ன, நான் சொல்றேன், ஏதோ கொஞ்சம் சொல்றேன், என்னால முடிஞ்சது கொஞ்சம் சொல்றேன், நான் இதுல எல்லாம் இருக்கேன் அப்படின்னு. அப்ப என்ன கேட்கிறேன்? எனக்கு இதை விட நிறைய எனக்கு தெரியணும் அப்படின்னு. அப்புறம் இதுல என்னது? கிருஷ்ணர் அர்ஜுனனின் ரதத்தை ஓட்டினாலும் அவர் முழு பிரபஞ்சத்தையும் வியாபித்து ஆதரிக்கிறார். எனவே அர்ஜுனன் கிருஷ்ணரின் முழு வடிவத்தையும் பார்க்க விரும்புகிறான். அர்ஜுனன் தனது பிரபஞ்ச வடிவத்தை வெளிப்படுத்துமாறு கிருஷ்ணனிடம் வேண்டுகிறான். அதுதான் வேண்டுகிறான். அண்ட் 11th சாப்டர்ல அதுதான் காட்டி கொடுக்கப்படுறான். அதுல என்னது? சாப்டர் வைஸ் இது வேர்ஸ் வைஸ் போட்டுக்கோ. 1ல இருந்து 8 வரைக்கும் என்னது? அர்ஜுனனின் வேண்டுகோள் மற்றும் கிருஷ்ணரின் உலகளாவிய வடிவம் பற்றி விளக்கம். ஃபர்ஸ்ட் வேர்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சாச்சு. அடுத்தது 9ல இருந்து 31 சஞ்சயன் பிரபஞ்ச வடிவம் பற்றி விளக்கம். சஞ்சயன் இதெல்லாம் யாரு சொல்லிட்டு இருக்காங்க? இதெல்லாம் பேக்ரவுண்ட்ல ஓடின்னு இருக்கு. பேக் ஸ்கிரீன்ல என்ன ஓடின்னு இருக்கு? இவர் திருதராஷ்டிரன் சொல்றது அவரோட ஞான திருஷ்டியால, சஞ்சய் ஞான திருஷ்டியால இது என்னெல்லாம் நடக்கிறது, போர்க்களத்துல என்னெல்லாம் நடக்கிறதுன்னு திருதராஷ்டிரன் மகாராஜாக்கு சொல்லிட்டு இருக்காரு. சோ அந்த 9th வேர்ஸ்ல இருந்து 31வது வேர்ஸ் வரைக்கும் சஞ்சயன் சஞ்சயன் பிரபஞ்ச வடிவம் பற்றிய விளக்கின்றார்.
அப்புறம் 32 and 33 34 அதுல என்னது ஒரு இது சென்டென்ஸ் வருது, காலோ அஸ்மி லோக அணைய காத் அப்படின்னு. அப்படின்னா என்னது, டைம் ஐ ஆம் பிகம் மை இன்ஸ்ட்ருமெண்ட், நான் இருக்கும் நேரம் என் கருவியாக மாறுங்கள். அது என்னது நம்ம பார்க்கலாம், அந்த சாப்டர் வரும்போது நம்ம பார்க்கலாம். இது ஒரு இம்பார்ட்டன்ட், தட் இஸ் இம்பார்ட்டன்ட். அந்த என்னது வேர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, அந்த ஒரு ஃபுல் சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. தட் we will see in detail. ஐ திங்க் இன்னைக்கு வருமா எனக்கு டவுட் தான், நாளைக்கு தான் வரும். அர்ஜுனாஸ் பிரேயர்ஸ், அப்புறம் என்ன வேண்டிக்கிறார் அர்ஜுனா, அர்ஜுனனின் பிரார்த்தனைகள். அது வந்து நம்ம 35-46 வரைக்கும் இந்த. அப்புறம் only pure devotees can see Krishna's two arms supreme form. தூய பக்தர்களால் மட்டுமே கிருஷ்ணரின் இருக்கரம் கொண்ட உச்ச வடிவத்தை காண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு 42-55 வரைக்கும் முடிக்கிறார். என்னன்னா ஃபுல் உலகளாவிய ஒரு அது பார்த்தாலே பயங்கரமா இருக்குமா. அப்போ வந்து அர்ஜுனுக்கு பயமே ஆயிடுது, ஐயோ இப்படி இருக்கா, உன்னோட ஒரிஜினல் ரூபத்துக்கே வா, எனக்கு பார்த்தாலே கொஞ்சம் பயமா தான் இருக்கு அப்படின்னு. அப்புறம் 4 கை ரூபத்துல வர, இல்ல எனக்கு 2 கை ரூபத்துல வா, எனக்கு அப்படி இருந்தாதான் உன்னை வந்து பார்க்கறதுக்கு ஒரு சமாதானமா இருக்கு அப்படின்னு புரிஞ்சுட்டாலும் என்னது திரும்பி அந்த மாதிரி ஒரு இதுல வந்துடும், 2 hand ஃபார்ம்ல வா அப்படின்னு. சோ ஒன்லி ஒரு ட்ரூ டிவோட்டி கேன் அண்டர்ஸ்டாண்ட் ஆல் திஸ். இப்ப நம்ம எல்லாம் வந்து இப்ப இருக்கோம் ட்ரூ டிவோட்டிஸ் தான், நம்மளால முடிஞ்ச வரைக்கும் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிட்டே தான் இருக்கும். பட் அர்ஜுனா இஸ் டிஃப்ரெண்ட் லெவல். ஓகே, அதுக்கப்புறம் இப்ப இந்த 11 இப்ப அடுத்தது 1-8 சொன்னேன் இல்லையா, இப்ப 1-4 அதுல என்னது, அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் 10ஆம் அத்தியாயத்தில் கூறிய அந்த அனைத்து வியாபித்த வடிவத்தையும் காட்டுமாறு வேண்டுகிறான். 5-8 ஸ்லோகம் வரைக்கும் என்னது, கிருஷ்ணர் தனது பிரபஞ்ச வடிவத்தை அர்ஜுனனுக்கு காண்பிப்பதற்கு முதலில் விவரித்தார். பின்னர் அதை காண தேவையான தெய்வீக கண்களை அர்ஜுனனுக்கு அருளுகிறார். அது பாக்கணும்னா சும்மா இந்த வெறும் நம்மளோட இந்த என்ன ஒரு நமக்கு கண் இருக்கு, இந்த கண்ணால் நம்ம வந்து ஒரு எல்லாமே நமக்கு அறிஞ்சுக்க முடியுமா? இல்லை. அவர் குறைபாடு உள்ள கண்கள், குறைபாடு உள்ள காதுகள் தான் நமக்கு இருக்கு. நம்மளோட எல்லாம் இந்த பர்ஃபெக்ட் சென்சஸ் எல்லாம் பர்ஃபெக்டே இல்லை. அப்ப அவர் வந்து அது போல திவ்ய சக்ஷுன்னு சொல்லிட்டு ஒரு வேர்டு வரும். திவ்யனா டிவைன் ஐஸ் கொடுக்குறான். அது கொடுத்துட்டு அதை வச்சு நீ பாரு அப்படின்னா என்னது, கண்ணாடி. இப்போ நம்ம 3D ஃபிலிம் எல்லாம் போனோம்னாக்கா என்னது, அது ஃபுல் எஃபெக்ட் வரதுக்கு ஒரு கண்ணாடி கொடுக்குறாங்க. இந்த குழந்தைகளோட ஃபிலிம்ஸ் எல்லாம் பாக்குறதுக்கு போகும்போது அந்த மாதிரி கொடுப்பான். சோ அந்த குழந்தைகள் எல்லாம் போட்டு அது அப்படியே அந்த கார்லாம் வந்து ஒரு அனிமல் எல்லாம் வந்துன்னா மேலேயே வராப்புல எல்லாம் இருக்குமா. சோ அவனுக்கு வந்து அந்த மாதிரி திவ்ய சக்ஷுனா இது, அது போல ஒரு இது கிரேஸ் பண்றாரு. உனக்கு இந்த மாதிரி எல்லாம் என்னோட ஃபுல் இது ரூபம் பாக்குற போல ஒரு திவ்ய அனுபவத்தை நான் உனக்கு கொடுக்குறேன், அந்த கண்ணால நீ பார்த்தா உனக்கு புரியும் அப்படின்னு. சோ அது வந்து இந்த ஃபர்ஸ்ட் 8 இதுல முடிஞ்சு. ஓகே, இப்போ துர்கா மாதாஜில இருந்து ஆரம்பிக்கலாமா? ஆரம்பிச்சிருப்போம் மாதாஜி. அர்ஜுன உவாச்ச மத் அனுகிரஹாய பரமம் குஹ்யம் அத்யாத்ம சம்சிதம் யத் வயோக்தம் வசத்தேன மோஹோயம் விகதோ மம. அர்ஜுனன் கூறினான், ஆன்மீகம் சம்பந்தமான பரம ரகசியங்களை அன்புடன் எனக்கு வழங்கியுள்ளீர். தங்களது இத்தகு அறிவுரைகளை கேட்டதால் இப்போது எனது மயக்கம் தெரிந்து விட்டது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஃபர்ஸ்ட் இதுலயே என்ன சொல்ற, ஹரே கிருஷ்ணா. ஹரி என்ன சொல்றார், உங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன், பை மை ஹியரிங் த இன்ஸ்ட்ரக்ஷன் யூ ஹவ் கைண்ட்லி given me about these most confidential spiritual subject. இதுல 10வது சாப்டர்ல எல்லாம் சொல்லியாச்சு, நீங்க சொன்னதெல்லாம் நான் கேட்டாச்சு. என்னோட எல்லாம் இப்ப கன்ஃபியூஷன் போயிடுது. அவளுக்கு சண்டை போடணுமா வேண்டாம் அந்த கன்ஃபியூஷன் போயாச்சுன்னு சொல்றாரு. இன்னும் வருது, இன்னும் நிறைய கொஸ்டின் கேட்க வர 12, 13, 14 சாப்டர்ல இன்னும் நிறைய இருக்கு. ஆனா ஒரு மாதிரி அவருக்கு தெளிஞ்சா போல இருக்கு. அப்புறம் சொல்றேன், my illusion has now been dispelled, என்னோட எல்லா சந்தேகமும் போயிடுத்து அப்படின்னு. அப்புறம் என்ன கேட்க போறாரு, டெக்ஸ்ட் இதோட அது பார்த்தோம்னா டெக்ஸ்ட் 1ஓட கொஞ்சம் ஒரு டீட்டெயிலா அனாலிசிஸ் கொடுத்துருக்கோம். எஃபெக்ட் ஆஃப் ஹியரிங் மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ். இப்ப என்னது, பகவானோட கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் நம்ம 10ஆம் சாப்டர்ல பார்த்தோம். அதோட எஃபெக்ட் என்ன ஆகுனாக்கா, an illusion is dispelled. ஃபுல்லா புரிஞ்சுனா எனி சப்ஜெக்ட். இப்ப நம்ம வந்து ஒரு கிளாஸ் நல்லா படிக்கிறோம், அது நல்லா படிக்கணும் ஃபைனல் எக்ஸாம் வரும்போது என்ன நல்லாவே தரவா ஆயிருக்கும். அப்புறம் அந்த ஃபைனல் எக்ஸாம் முடிச்சு அடுத்த கிளாஸ் போகும்போது என்னது, அப்பா அந்த முன்னாடி அந்த கிளாஸ் வந்து நல்லா படிச்சுட்டோம் ஒரு திருப்தி இருக்கும். அஜ்ஞானம் இருக்காது, ஐயோ அதை என்ன படிக்கிறது பாக்கி இருக்கே அப்படின்னு. ஏன்னா நல்லா தரவா படிச்சு நம்ம ஃபைனல் எக்ஸாமும் கொடுத்தாச்சு அந்த மாதிரி. சோ இல்யூஷன் இது இதே போல எக்ஸாம்பிள் தான் இவருக்கு அர்ஜுனுக்கு என்னெல்லாம் கொஞ்சம் சந்தேகம் இருந்தோ அது எல்லாமே போயிடுது. அண்ட் இல்யூஷனா மாயை, அந்த மாயே எல்லாம் போயாச்சு, எனக்கு நல்லா இப்போ கிளியரா புரிஞ்சுடுதுன்னு. அப்புறம் அதனால என்ன ஆகுது, கிருஷ்ணா சுப்ரீமசி ஓவர் ஆல் இஸ் ரிவீல்ட். அவர் தான் எல்லாத்தையும் வியாபிச்சிருக்கான்னு சொல்லிட்டு தெரிஞ்சு போயிடுது. அப்புறம் அது முன்னாடி தெரியும், இருந்தாலும் அவர் சொல்ல இன்னும் கிளாரிட்டி வந்திருக்கு. அப்புறம் சாப்டர் 11 reveals Krishna as the cause of all causes. என்ன எல்லாத்துக்கும் மூல காரணம் அவர் தான். ஏதாவது ஒண்ணு பொருள் வந்திருக்கு, இது எப்படி வந்தது, கிருஷ்ணரால தான் வந்திருக்கு அப்படின்னு.
சோ அவர் தான் காரணம். எது நடக்கிறதோ எது இருக்கோ எல்லாத்துக்கும் காரணம் அவர் தான். என்னது மெட்டீரியல் நேச்சர். இப்ப என்ன மலை, குளம், குட்டை, நதி எல்லாம் தான் பாக்கணும் இல்லையா? நேச்சர்ல எல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் யாரால வந்தது? எல்லாம் அவர் காரணம் தான் வந்திருக்கு. லிவிங் என்டிட்டிஸ் யார்? இப்போ உயிர் வாழிகள் இருக்கோம், எல்லாரும் இருக்கும். எறும்புல இருந்து ஆணை வரைக்கும் இருக்கு. எல்லாத்துக்கும் சாப்பாடு வேண்டியிருக்கு. யாரு ப்ரொவைட் பண்றா? ஆணைக்கு கொடுக்குறாங்க. அந்த ஆணைக்கு கொடுக்கறதுக்குள்ள அந்த சக்தி வந்து யாருக்கு? ஆணை பாகன் கொடுக்குறாங்கனாக்கா இல்ல யாரோ வளர்த்துறாங்கனாலும் அந்த ஒரு சக்தி வந்து அவரை ஃபீடு பண்றதுக்குள்ள சக்தி அவர் தான் கொடுத்துருக்காரு. இப்ப எறும்பு அது என்னவோ தேடின்னு போகும், இன்னும் அது கொஞ்சம் தான் சாப்பிடும். இருந்தாலும் அதை தேடின்னு போயிட்டு அதுக்கு ஒரு உணவு ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுக்கறதும் பகவான் தான். ஸோ லிவிங் என்டிட்டிஸ்க்கு வந்து உயிர் வாழிகளுக்கும் ஒரு காசு யாரு காரணம்? நம்ம எல்லாம் உசுரோட இருக்கோம்னாக்கா அவர் காரணம் தான். அவர் தான் எல்லாம் ப்ரொவைட் பண்ற. அவர் கொடுக்குற இதை வச்சுதான் நம்ம வந்து நிவேதிதா மாதாஜி தானே எழுதிருந்தீங்க இல்லையா மாதாஜி? சொல்லுங்க. இல்ல அந்த என்னது இன்னும் நான் சொன்னேன், ரொம்ப நல்லது நீங்க வந்து ஸ்பான்சர் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐ திங்க் ஜூலனுக்கா எதுக்கோ நீங்க அப்ப நான் சொன்னேன். வெரி குட். ஏதோ அவர் கொடுக்குறாரு மாதாஜி, நான் கொடுக்குறேன். ஆஹா எவ்வளவு நல்ல பகவத்கீதா அப்படி வாயில வந்துட்டு அவருக்கு. பகவான் கொடுக்கிறார், அதனால நான் கொடுத்தேன். அந்த இதுதான் எப்பவுமே இருக்கணும். நாட் ஓன்லி இது, எனிதிங் யூ டேக் இல்லையா? அந்த ஒரு இது ஃபண்டமெண்டல் வந்து கிளியரா எடுத்தீனாக்கா நமக்கு அதுலயே நமக்கு வந்து ஒரு பெருமையே இருக்காது. ஒரு பெருமையும் நமக்கு அவர் கொடுத்த இன்டெலிஜென்ஸ் நான் படிச்சேன், அவர் கொடுத்திருக்காரு இன்டெலிஜென்ஸ் அதனால படிச்சேன், அவர் கொடுத்திருக்காரு அதனால ஒருத்தருக்கு தானம் கொடுத்தேன். See, anything is because of God. அந்த மாதிரி ஒரு எண்ணத்தை தான் எப்பவுமே இருக்கணும். So it is very easy to understand Bhagavad Gita கூட. Any scripture will be very easy. Okay, அப்போ லிவிங் என்டிட்டி நம்ம எல்லாம் உயிர்வாழிகள் இருக்கிறதே பிகாஸ் ஆஃப் God. ஏன்னா அவர் தான் நமக்கு மெயினா சாப்பாடு வேணும், அந்த சாப்பாடு அவர் தான் ப்ரொவைட் பண்றாரு. அப்புறம் ஆல் டெமிகாட்ஸ், நம்ம மாத்திரம் இல்ல, நமக்கு மேல உள்ள புண்ணிய ஆத்மாக்கள் எல்லாம் இருக்காளே. நம்ம இதே போல உலகத்துல வந்து நம்ம புண்ணியம் எல்லாம் பண்ணி they have been appointed as demigods. அவளும் இருக்கா. அவளுக்கு யாரு ஆதாரம்? கிருஷ்ணர் தான். அடுத்தது என்னது? ஆல் இன்கார்னேஷன்ஸ். அவரோட இது ப்ரீனரி இன்கார்னேஷன் எல்லாம் சொல்லுவா. அது கூட யார் மூல காரணம்? கிருஷ்ணர் தான். கிருஷ்ணரோட தான் ப்ரீனரி இன்கார்னேஷன், சங்கர்ஷனா, அது என்னெல்லாமோ பேர் வரும் உண்டு, ஒரு ஆர்டர்ல கொடுத்து சொல்லுவாங்க. அதெல்லாமே பிகாஸ் ஆஃப் Krishna தான். So he is cause for all the Mahavishnu. He is the prime. அவர்கிட்ட இருந்தா எல்லாமே வந்து he is the cause of everything. அப்படி என்னது? How illusion is dispelled. இப்போ எனக்கு எல்லாம் இதுவும் என்னது கிளியர் ஆயிடுது, ஒரு சந்தேகம் இல்லை. அப்ப எப்படி அது சந்தேகம் கிளியர் ஆச்சு? Arjuna recognizes that by power of Krishna's grace by which the illusion is dispelled. அவரோட அனுகிரகம் இருந்ததுனாலதான் என்னோட வந்து அந்த ஒரு அஜ்ஞானத்தை நான் இருந்ததெல்லாம் மறைஞ்சு போயிடுச்சு. இப்ப எனக்கு வந்து எல்லாம் கிளியர் ஆச்சு. எப்படி கிளியர் ஆச்சு? நான் புரிஞ்சேன். இப்ப அவர் சொன்னப்ப நான் நல்லா என்னோட இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி புரிஞ்சேன் அப்படி சொல்லல. அவர் என்ன சொல்ற? அவரோட அருள் இருந்தது, கிருஷ்ணாவோட வந்து கிரேஸ் இருந்ததுனால, அவரோட வந்து இது அருள் தான், அருள் இருந்ததுனாலதான் எனக்கு வந்து ஒரு புரிதல் வந்தது. I came to know about God. So what illusion is dispelled? என்ன உனக்கு என்ன கிளியர் ஆச்சு? என்ன அந்த மேட்டர் என்னதுன்னா, that Krishna is an ordinary friend or human being. அப்படி போட்டுக்கா, that Krishna is an ordinary friend and a human being. கிருஷ்ணா வந்து என்ன மாதிரி உள்ள ஒரு ஹியூமன் பீயிங் தான். He is only என்னோட ஒரு நல்ல தோழன். நான் இப்ப அடுத்தது என்ன வரப்போகுதுன்னு நினைச்சேன்னா, அவர் தான் வந்து சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்னு சொல்ல போறேன். அது முதல் நான் அதான் நினைச்சு பார்ப்பேன். ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இருந்தே அவருக்கு தெரியும், அதனாலதான் அவன் வந்து சரணடைறாரு. அப்போ ஓகே, he is accepting him as a ஒரு ஹியூமன் பீயிங். நீங்க வந்து என்ன மாதிரி ஒரு பட் he is not made of material. நம்ம எல்லாம் மெட்டீரியலா நம்ம இதுல என்னது பஞ்சபூதங்கள் நம்ம உடம்புல இருக்கிற போல அவர் கிடையாது. அவர் வந்து ஆன்மீக இது பாடி, எஸ், டிவைன் பாடி. இதுல என்ன இருக்கா? Then why did Arjuna request Krishna to show his universal form? இதெல்லாம் தெரிஞ்சுட்டோம். அவருக்கு மாயையும் அந்த எல்லாம் புரிதலும் வந்தப்புறம் அவர் தான் வந்து ஃப்ரெண்டு, அது இது எல்லாம் டிஸ்பெல் எல்லாம் ஆயாச்சு. இவர் தான் எல்லா மெட்டீரியல் நேச்சருக்கு எல்லாம் ஆதாரம் எல்லாம் தெரிஞ்சுட்டு ஏன் காட்ட சொல்றாரு? அதுதான் ஃபர்ஸ்டே நான் சொன்னேன். இட் இஸ் பிகாஸ் நம்மள மாதிரி டிஸ்கஸ்ட் இன் 11.3 நம்ம பர்ஃபெக்ட் படிச்சா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். எப்பவுமே நம்ம வந்து ஒரு சாப்டர் எடுக்கும்போது அட்லீஸ்ட் ஃபுல்லா முடியலனாலும் ஒரு ஹாஃப் படிச்சுட்டு வந்தோம்னாக்கா இது கிளியரா புரியும். இப்ப நாளைக்கு ஹாஃப் எடுப்போம், இன்னைக்கு ஹாஃப் எடுக்கிறோம் இல்லையா? இப்ப நாளைக்கு நம்ம இப்ப எவ்வளவு எடுத்தோமோ அதுக்கப்புறம் உள்ளது அது படிக்கலாம், இல்ல முடிஞ்சதையே திரும்பி படிக்கலாம், நோ ப்ராப்ளம். ஆனா இன்னும் நல்லா புரியும். அது இல்லாம நம்ம இந்த லாஸ்ட் டைம் நான் பர்ஃபெக்ட் கொஞ்சம் எல்லாம் படிச்சு பார்த்தேன். டேக்ஸ் டைம். ஒரு சின்ன சாப்டர் இருந்தாலும் பர்ஃபெக்ட் படிக்கலாம். இது ஸ்லைடே 80 ஸ்லைடுக்கு மேல போயிட்டு இருக்கு, அதனால கஷ்டம். So 11.3ல அது சொல்லியிருக்கேன். ஏன் வந்து அப்ப இவ்வளவு எல்லாம் தெரிஞ்சுட்டு யூனிவர்சல் ஃபார்ம் தட் இஸ் இன்னும் எனக்கு காட்டி கொடு அப்படின்னு ஏன் சொன்னார் சொல்லிட்டு அது தேர்ட் இதுல படிக்கலாம். ஓகே, 11.2
யாரு? ஜி கல்பனா. ஹரே கிருஷ்ணா, இருக்கீங்களா? ஜி கல்பனா இருக்காங்களே, இங்க போயிட்டீங்களா உள்ள? ஜி கல்பனா மாதாஜி படிக்கிற மாதாஜி. படிங்க. भावाप्ययौ हि भूतानां श्रुतौ विस्तरसो मया त्वक्तकमलभक्ताक्ष भद्राक्ष महात्ममभिसाव्ययम्. त्वक्त कमल पत्राक्ष தானே படிச்சீங்க? என்ன படிச்சீங்க? இப்போ கிளியரா கேக்குது. त्वक्त कमल भक्ताक्ष महात्ममभिसाव्ययम्. மாதாஜி பொருள் இல்லையா? மீனிங் இருக்கு மாதாஜி, கொஞ்சம் சின்னதா தான் இருக்கு, படிச்சிட்டுங்களா? அது கொஞ்சம் படிங்க. இல்ல மொழிபெயர்ப்பு பொருளே ரெண்டு வந்திருக்கு மாதாஜி. சரி, டைம் இருக்கு, படிக்கலாமே. சின்னதா தான் இருக்கு. படிங்க. தாமரை கண்களை உடையவரே, உமது தீராத பெருமைகளின் மூலமாக உணரப்பட்டபடி ஒவ்வொரு உயிர்வாளியின் தோற்றம் மறைவு பற்றி மிக விளக்கமாக உம்மிடமிருந்து நான் கேட்கின்றேன். பகவான் கிருஷ்ணரை அர்ஜுனன் தாமரை கண்ணன், கிருஷ்ணருடைய கண்கள் தாமரை மலரின் இதழ்கள் போல தோன்றுகின்றன என்று தனது ஆனந்தத்தில் அழைக்கின்றான். கிருஷ்ணர் முந்தைய அத்தியாயத்தில் அகம் கிருஷ்ணஸ்ய ஜகதக பிரபவ பிரளய ததா என்று அர்ஜுனரிடம் கூறியிருந்தார். இதன் பொருள் அனைத்து பௌதிக தோற்றம் மற்றும் மறைவின் மூலம் நானே. இதை விளக்கமாக அர்ஜுனன் அவரிடமிருந்தே கேட்டிருக்கின்றான். மேலும் எல்லா தோற்றங்கள் மறைவுகள் இவற்றின் மூலமாக அவர் இருந்தும் கூட அவற்றிலிருந்தும் தனிப்பட்டு இருக்கிறார் என்பதையும் அர்ஜுனன் அறிவான். எங்கும் இறைவன் நிறைந்திருந்தாலும் அவரது தனித்தத்துவம் விளக்கப்படவில்லை. பகவான் 9வது அத்தியாயத்தில் கூறியிருக்கின்றபடி இதுவே அர்ஜுனன் தெளிவாக புரிந்து கொண்டதாக ஒத்துக்கொள்ளும் சிந்தனை கெட்டாத இறை அனுபவம், இறை வைபவம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த மாதிரி நல்ல ஒரு டீட்டெயிலா கொடுத்துருப்பா. அப்ப இன்னும் நல்லா நமக்கு புரியும். இல்லாட்டாலும் ஈஸி தான், அப்படியெல்லாம் பெரிய கஷ்டம் கிடையாது. இருந்தாலும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இந்த பர்பட் படிக்கும்போது இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். என்ன சொல்றேன், தாமரை கண்கள் உடைய பகவான தாமரை கண்ணா அப்படின்னு கூப்பிடுறாரு. ஓ லோட்டஸ் ஐடுவான், ஐ ஹவ் ஹர்ட் ஃப்ரம் யூ இன் டீடைல். எல்லாமே நீங்க வந்து கிளியரா சொல்லிட்டீங்க, உங்க வாயாலேயே சொல்லிருக்கீங்க, எல்லாம் நான் கேட்டாச்சு. என்னது அபவுட் யுவர் அப்பியரன்ஸ், நீங்க எப்படி எங்கெல்லாம் இருக்கீங்க, அண்ட் டிஸ்அப்பியரன்ஸ் ஆஃப் எவ்ரி லிவிங் என்டிட்டி. அப்பியரன்ஸ் அவர் இருக்கிறது, நாங்க இருக்கிறதும் நாங்க போறதும், தட் இஸ் இது டிசல்யூஷன். நம்மளோட வந்து என்னது, இந்த உலகத்துல எப்படி வரோம் எப்படி போறோம் எல்லாம் நீங்க சொல்லியாச்சு, எல்லாம் நான் கேட்டாச்சு. as realized through your inexhaustible glories. எல்லாம் நீங்க வந்து போன சாப்டர் நீங்க போடல, எல்லாம் நீங்க வந்து விஸ்தாரமா எல்லாம் சொல்லியாச்சு. உங்களோட வந்து எல்லா வைபவங்கள் சொல்லி நாங்க இங்க வருதோம், அனிலேஷன் டைம்ல நாங்க எந்த போறதும் எல்லாம் நீங்க சொன்னதெல்லாம் நான் கேட்டாச்சு அப்படின்னு. அடுத்தது 3. அடுத்து ஜெயலட்சுமி மாதாஜி படி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏவமேதத் யதார்த்த, ஒரு நிமிஷம் மாதாஜி படிக்கிற மாதாஜி. ஏவமேதத் யதார்த்த த்வம் ஆத்மானம் பரமேஸ்வர திரஷ்டுமிச்சாமி தே ரூபம் ஐஸ்வரம் புருஷோத்தமரே, உன்னை உருவே உம்முடைய உண்மை நிலையை என் முன் தான் காண்கின்றேனாகிலும் இந்த பிரபஞ்ச தோற்றத்துக்குள் நீர் எவ்வாறு உட்புகுந்து நிறைந்திருக்கின்றீர் என்பதை காண விரும்புகிறேன். உமது அந்த உருவத்தை காண நான் ஆவலாக இருக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. அதேதான் சொல்றேன் நான். எல்லாம் நீங்க சொல்றதெல்லாம் புரிஞ்சுட்டாச்சு. ஓ கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் பர்சனாலிட்டிஸ், நீங்க தான் வந்து சுப்ரீம் ஃபார்ம், எல்லாம் நாங்க அக்செப்டட். தோ ஐ see here before me, நீங்க முன்னாடி இருக்கீங்க. இருந்தாலும் இதுதான் உங்களோட ஆக்சுவல் பொசிஷன், 2 கை ரூபத்துல எங்க முன்னாடி இருக்கீங்க. இருந்தாலும் I yet wish to see you how you have entered into the whole cosmic full. இந்த இதுல என்னது, இந்த உலகம் முழுக்க நீங்க பரவி இருக்கிறது எப்படி சாத்தியமா இருக்கும்? நீங்க முன்னாடி இருந்துட்டும் அது ஃபுல்லா இருக்கிறது அது எப்படி? எனக்கு அந்த உருவம் பார்த்தோம். ஐ வாண்ட் டு see that form of yours. எனக்கு அதுவும் பார்க்கணும். சும்மா ஒரு ஆர்வமா இருக்கு அவருக்கு பார்க்கணும். அப்ப டெக்ஸ்ட் 3 கொஞ்சம் அனாலிசிஸ் கொடுத்துருக்கான். Arjuna expresses his desire to see the form which supports and pervades the entire universe. full universeல அவர் பரவி இருக்கிறது அவருக்கு வந்து பார்க்கறதுக்கு அவர் he expresses his desire.
இப்ப வந்து ஒரு நம்ம சொல்றோம் இல்லையா, ஆசைகள் நிறைய படக்கூடாது, கண்ட்ரோலா இருக்கணும் அப்படின்னு. ஆனா பகவானை பத்தி புரிஞ்சுக்கிறதுல, இன்னும் ஸ்கிரிப்சர் படிக்கிறதுல, இன்னும் நாம ஜபம் ஜாஸ்தி சொல்றதுல, காலையில சீக்கிரம் இருந்து இந்த மாதிரி பகவான் விஷயத்துல ஏதாவது ஆர்வம் கட்டினா இட் இஸ் அலோ. அதுல நம்ம பொறாமை ஆசை எல்லாமே பட்டுக்கலாம். ஆனா சொந்த நம்ம இது பௌதிக உலகத்துல நம்ம வந்து அவளுக்கு ஒரு 4 சாரி இருக்கேன், என்கிட்ட 2 சாரி இருக்கேன், அந்த மாதிரி நம்ம வந்து பொறாமப்பட வேண்டிய படக்கூடாது. அப்ப நமக்கு வந்து இந்த ஸ்பிரிச்சுவல் லைன்ல பின்தங்கிடுமா. அதனால பகவான் பகவானை பத்தி நமக்கு அறிவு வேணும்னாக்கா அதுல நம்ம இன்னும் ஆசை காட்டுறதுல தப்பே கிடையாது. வை அர்ஜுனா ரிக்வெஸ்ட் கிருஷ்ணா டு ஷோ ஹிஸ் யூனிவர்சல் ஃபார்ம்? ஏன் அந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாரு? டு எஸ்டாப்ளிஷ் கிருஷ்ணாஸ் டிவைனிட்டி ஃபார் ஆல். இதுதான் ரீசன். அதனாலதான் முன்னாடி சைட்ல கொடுத்திருக்கு சாப்டருக்கு வேர்ஸ் 3ல அதோட ஆன்சர் கொடுத்துருக்கு. ஏன் வந்து கிருஷ்ணாக்கு இது கிருஷ்ணாவோட ஃபுல் உலகளாவிய இது வடிவம் பாக்குறதுக்கு இவர் அர்ஜுனன் ஏன் ஆசைப்பட்டான்னா, எல்லாருக்கும் தெரியாது. நம்மள மாதிரி உள்ளவாலும் பின்னாடி வர ஜென்ரேஷன், நமக்கு முன்னாடி போன ஜென்ரேஷன் யாரெல்லாம் பகவத்கீதை படிச்சால எல்லாருக்குமே இந்த சாப்டர் புரிஞ்சுன்னா அப்புறம் வந்து யாருமே அப்புறம் சொல்லவே மாட்டான் கிருஷ்ணா இல்லை இல்ல இல்ல அதை விட வேற காட் இருக்கா அப்படின்லாம் சொல்லவே முடியாது. இவர் தான் வந்து சுப்ரீம்களோட ஒரு நம்பிக்கை உண்டு. அப்புறம் செகண்ட் என்னன்னா டு கன்வின்ஸ் அதர்ஸ், எல்லாரையும் வந்து நம்ப வைக்கிறது. சில பேர்லாம் பார்ஷியலா கொஞ்சம் நம்பிக்கை இருக்கும், பகவத்கீதா கிளாஸ் அட்டென்ட் பண்ணும்போது இருக்கும், அது முடிஞ்சாச்சுனாக்கா டெமிகாட் வர்ஷிப் போயிடுவோம் இல்லையா. அதை விட முடியாது. ஏன்னா நம்ம இன்க்ளூடிங் மீ இவ்வளவு சீக்கிரம் நம்ம வந்து இவ்வளவு வருஷமா பண்ண நிறுத்த முடியுமா? முடியாது. ஆனா நம்பிக்கை இருக்கு, கிருஷ்ணா தான் எல்லாமே சொல்லிட்டு நம்பிக்கை இருக்கு. ஆனா நழுவி போகாம இருக்கிறதுக்கு ஃபுல் கன்வின்ஸ் ஃபுல்லாவே நம்பிக்கை வரதுக்கு தான் இதை வந்து திரும்பி திரும்பி அவர் கேட்கிற காட்டி கொடுக்க சொல்றேன். டு கன்வின்ஸ் அதர்ஸ். ஆல்சோ ஹி டஸ் நாட் ஹேவ் எனி பர்சனல் டிசைர். அவருக்கு சொந்த விருப்பம்லாம் கிடையாது. அவருக்கு இவர் நம்பிக்கை ஃபர்ஸ்ட் சாப்டரே அவனுக்கு நல்ல நம்பிக்கை தான். ஆனா எல்லாருக்கும் தெரிவிக்கலாம். அவருக்கு வந்து இந்த மாதிரி காட்டி கொடுத்தா இதை அடுத்தது யாரோ வந்து பாக்குறாங்கன்னா அவருக்கு எல்லாம் தெரிய வரும். And is completely satisfied to see him in his personal form of Krishna. இந்த மாதிரி ஃபார்ம்ல பாக்குறதுலயே அவருக்கு ஃபுல்லா அர்ஜுனா வந்து திருப்தி தான். அதனால அவருக்கு சந்தேகமே கிடையாது. அது 2வது ரீசன் கொடுத்திருக்கு. 3வது என்னது? டு அவாய்ட் இம்போஸ்டர்ஸ். அப்படின்னா என்னது? வேற யாராவது வந்து நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு வரவாட வந்து அப்ப சரி இவர் காட்டினா போல நீ காட்டு பார்க்கலாம். இவர் வந்து அந்த சுண்டு வரல 7 வயசு குழந்தை சுண்டு வரலையே ஒரு பெரிய மலையை தூக்கினா நீ தூக்க பார்க்கலாம், இந்த மாதிரி ஏதாவது சொல்லிதான் ஓடியே போயிடுவான். இல்ல நான் கடவுள்னு யாரா வந்ததுன்னா அவர் நம்மள மாதிரி ஹியூமன் பீயிங் தான். they cannot யாரு கடவுள் ஆக முடியாது. இட் இஸ் நாட் சோ ஈஸி. இவர் வந்து பிறவி இல்லை இறப்பில்லை அந்த மாதிரி இருப்பதான் நம்ம வந்து கடவுள் சொல்லலாம். வேற யாராவது அந்த மாதிரி சொல்லிட்டுனா இல்லை. அப்போ இவரோட எல்லாம் இந்த சாப்டரோட எல்லாம் பார்த்தோம்னா வேற யாராவது அந்த மாதிரி சொல்லணும் வந்தா இதுல ஒரு பாயிண்ட் நீ பண்ணுப்பா, அப்ப நான் வந்து நம்புறேன் நீ வந்து கடவுள் அப்படின்னு சொல்லலாம். சோ இம்போஸ்டர்ஸ் ஆனது இந்த போலி மனிதர் நான் தான் கடவுள் சொல்றவாள் அவளுக்கு தான் இம்போஸ்டர்ஸ். He wants to set a criteria. அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி. For in future there will be so many imposters. ஃபியூச்சர்ல கலியுகத்துல இதுதான் வந்துட்டு இருக்கும். நான் கடவுள் நீ கடவுள் சொல்லிட்டு நிறைய பாபாஸ் அண்ட் தேவிஸ் எல்லாம் வந்துட்டே இருப்பா. ஆனா யாரு கடவுள் கிடையாது. நமக்கு வந்து குருமார்கள்னு வேணா எடுத்துக்கலாம். அப்ப நமக்கு ஒரு வழிகா. குருன்னா என்னது? குரு அப்படின்னா என்னது? இருட்ட போக்குறவர்னு அர்த்தம். சான்ஸ்கிரிட் வேர்டு குரு. குருனாக்கா என்னது? இருட்டு போக்குறவர் குரு. அப்ப குருங்கிறவர் என்னன்னாக்கா நம்மளோட ஞானம் கொடுக்கிறவர். நமக்கு ஒரு இருட்டுனா என்னது? அஜ்ஞானத்துல இருக்கும். அதுக்குதான் இருட்டுன்னு ஒரு இது மாதிரி மீனிங் மாதிரி சொல்லுவா. அந்த இருட்டை போக்குறதுக்கு அவ ஏதோ ஞானம் கொடுக்குறா. அந்த ஞானத்தை நமக்கு வந்து நல்ல புரிதல் வரும். சோ அத குருமார்களா வச்சுக்கலாமே தவிர அவெல்லாம் கடவுள் ஆக முடியாது. சோ இந்த மாதிரி நிறைய இம்போஸ்டர்ஸ் வருவா. who will pose as incarnation. நான் வந்து அவதாரமாக்கம் அப்படின்லாம் சொல்லிட்டு வருவா. சோ அதெல்லாம் வந்து நம்ப கூடாது. சோ அதை அவாய்ட் பண்ணணும். அந்த மாதிரி யாரு வந்து அந்த மாதிரி சொல்லிட்டு வர்றதோ போலி மனிதர்கள் நம்ம நம்பணும். அவெல்லாம் வந்து கடவுள் கிடையாது. அடுத்த 4th என்ன ரீசன்? அர்ஜுனா wants to substantiate கிருஷ்ணா ஸ்டேட்மெண்ட். அவர் சொல்றது கரெக்ட் தான் அப்படின்னு ப்ரூவ் பண்றதுக்கு. அது கிருஷ்ணர் சொல்லியாச்சுன்னா அதுதான். அது இது என்ன ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இருந்தாலும் ஏதாவது யாருக்காவது சின்ன ஒரு டவுட் வந்தா கூட அது எப்படி அப்படின்னு ஒரு வார்த்தை கட்டுனா எப்படி? சரி அவர் காட்டி தான் கொடுக்கட்டுமே. ஃபுல்லா காட்டியாச்சுனாக்கா நான் ஃபுல்லாவே நம்பிக்கை வந்துடும் இல்லையா? அந்த மாதிரி that Krishna not only theoretically or philosophically but actually shows his form. சும்மா வாய் வார்த்தையா சொன்னா அதனால அவர் கடவுள் தானே அப்ப நம்பிடலாம், அந்த மாதிரி இல்லை. அவர் தான் காட்டி கொடுக்குறாரு. காட்டி இப்ப சயின்ஸ் எல்லாம் அப்படிதானே இல்லையா? சயின்ஸ்ல ஒண்ணுமே நம்ம வந்து ப்ரூவ் பண்ணாய்க்கு வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியாது இல்லையா? எதுக்குமே வந்து ஒரு ப்ரூஃப் உண்டு. சயின்ஸோட எனி ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணா அதோட ப்ரூஃப் காட்டுவா. இது பண்ணி இதுவும் சேர்த்துனா இது வரும் அப்படின்னா அப்ப காட்டணும். அப்ப எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்ப்பான். வராது சிலப்போ. ஏன் அதை ஃபெயிலியர் இருக்கும். திரும்பி வேற கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இதுல இப்ப நம்ம சொல்றோம் H2O ஹைட்ரோஜன் 1 ஆக்சிஜன் 2 போட்டாதான் தண்ணி வரும். ஹைட்ரோஜன் 2 ஆக்சிஜன் 1 போட்டா தண்ணி வராது. எனக்கு அவ்வளவு சயின்ஸ் தெரியாது. ஐ நாட் a science graduate at all. இருந்தாலும் ஒரு சும்மா ஒரு H2O பேர் வந்தது அதனால சொன்ன ஒரு சிம்பிள்.
அப்ப அந்த ஹைட்ரோஜன் ஒன்னும் ஆக்சிஜன் இது சாரி H2O ஹைட்ரோஜன் 2 ஆக்சிஜன் 1 போட்டாதான் இது வரும். அப்ப இந்த சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட்ல அப்படிதான் எல்லாத்துக்கும் ஒரு கணக்கு உண்டு. அந்த கணக்கு சரியான கணக்கு சேர்த்து பண்ணினாதான் ஒரு ப்ராடக்டே வரும் இல்லையா? அப்ப இந்த சயின்ஸ் எல்லாம் வந்து ப்ரூஃப் இருக்கிறவங்கள சரி இப்ப கிருஷ்ணரும் அந்த ப்ரூஃப் மாதிரி கொடுத்து விட்டுமே இப்ப என்ன அப்படின்னு சொல்லிட்டு சப்ஸ்டான்ஷியேட் கிருஷ்ணா ஸ்டேட்மெண்ட் அந்த மாதிரி அவர் வந்து இந்த 4 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கா. வை அர்ஜுனா ரிக்வெஸ்ட் யூனிவர்சல் ஃபார்ம் காட்டுறதுன்னா இன்னொரு 4 பாயிண்ட்ஸ். இது என்ன இவ்வளவு டீட்டெயிலா கொடுத்துருக்காங்க? உங்களுக்கு வந்து இந்த லெவல் 2ல வந்து கொஸ்டின் வராது, லெவல் 3ல எல்லாம் வரும், லெவல் 4ல நன்னாவே வரும். அதனால லெவல் 3ல கூட உங்களுக்கு இது வரும், பிரசன்டேஷன்லாம் வந்து இந்த மாதிரி 4 பாயிண்ட்ஸ் எல்லாம் நீங்களா எடுக்கலாம். அதுக்கெல்லாம் நினைவு வரும். அப்போ அடுத்தது யாரு? நிவேதிதா மாதாஜியா? அடுத்தது படிக்கிறேன் மாதாஜி. இல்ல யாரு மாதாஜி? எம் கல்பனா. எம் கல்பனா இல்ல வரலையே. நாராயண் சாமி பிரபுஜி அடுத்து. நாராயண் சாமி. ஓகே படிக்கிற மாதாஜி. படிங்க. எனக்கு நம்பர் தெரிய மாட்டேங்கிறது, நீங்களாயிட்டே சொல்லலாம். எனக்கு தெரியலன்னா நீங்க சொல்லலாம் என் பேர் தான். மன்யசே ஏதிதத் சக்யம் மகாத்ரிஷ்டம் யதி பிரபோ யோகேஸ்வர ததோ மே த்வம் தர்ஷ்யாத்மானம் அவ்யயம். உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால் எம்பெருமானே, எல்லா யோக சக்திகளின் இறைவனே, அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டி அருளும். ஹரே கிருஷ்ணா. பியூட்டிஃபுல்லா கொடுத்துருக்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இஃப் யூ திங்க் உங்களுக்கு அப்படி நினைச்சா, நீங்க வந்து நான் அதுக்கு தகுதியானவன் அப்படின்னு நினைச்சா கொடுங்க. இதுதான் நம்ம கடைபிடிக்கணும். இதெல்லாம் ஒரு சின்ன பாயிண்ட் எல்லாம் கொடுக்கணும். ஒரு வருஷம் நமக்கு வந்து சொல்லி கொடுக்கறது. இப்ப நம்ம பகவான் கேட்கலாம், அவர் சொல்லவே இல்லையா? உங்க சொல்றா இல்லையா, என்னது நீங்க கேட்டால் கதவு தட்டப்படும் கொடுக்கப்படும், இந்த ப்ராபபிள் எல்லாம் சொல்லுவா இல்லையா? அந்த மாதிரி பகவான் ஒண்ணும் கேட்க கூட சொல்லவே இல்லை. ஆனா என்ன கேட்கணும்? பொருளா எல்லாம் கேட்கணும். அந்த பொருள்லாம் போறது வரைக்கும் தான் இருக்க முடியும். இல்ல மார்க் கேட்கறோம்னா அந்த ஒரு ஸ்டாண்டர்ட் மார்க்கு, எனக்கு ஒரு SSC எக்ஸாம் வந்திருக்கு, நான் எழுதியிருக்கேன், நல்ல மார்க் பண்ணணும், நல்லா வேண்டி தேங்காய் உடைச்சு எல்லாம் பண்ணலாம். அந்த மார்க் அடிச்சப்பறம் எனக்கு திரும்பி வேண்டிக்கணும், நல்ல காலேஜ்ல அட்மிஷன் வரணுமே அப்படின்னு. அது முடிஞ்சாச்சு, நான் திரும்பி அந்த எக்ஸாம் அதெல்லாம் முடிச்சு சரி காலேஜ் தான் எல்லாம் முடிச்சா திரும்பி வேண்டிக்கணும், இந்த நல்ல ஜாப் வரணுமே அப்படின்னு. அப்படி there is no end. மெட்டீரியலிஸ்டிக் ஏதாவது டிசைர் நம்ம பண்ணினோம்னா அது வேணும் இது வேணும் வந்துட்டே இருக்கும். ஆனா கேட்க கூட சொல்லவே இல்லை பகவான். கேளுங்க கொடுக்கும். ஆனா என்ன கேட்கணும் ஆக்சுவலி பகவான்கிட்ட? என்ன எனக்கு வந்து இப்ப இருக்கு, ஆசை இருக்கு, இது வரணும்னு ஆசை இருக்கு, ஆனா உங்களுக்கு அந்த ஒரு இது எனக்கு கொடுக்கணும்னு விருப்பம் இருந்தா கொடுங்க. அந்த மாதிரிதான் நம்ம எப்பவுமே வேண்டிக்கணுமா. சோ இதுல இருந்து நம்ம அதை படிச்சுக்கணும். இப்ப அர்ஜுனா என்ன சொல்றேன்? இஃப் யூ திங்க் தட் ஐ எம் ஏபிள் டு பிஹோல்ட் யுவர் காஸ்மிக் ஃபார்ம், உங்களுக்கு தோன்றதா என்னால உங்களோட இந்த உலகளாவிய வடிவத்தை பார்க்க முடியும் என்று உங்களுக்கு தோன்றினால் எனக்கு அந்த மாதிரி ஒரு திவ்ய சக்ஷுவ கொடுங்க அப்படின்னு. ஓ மாஸ்டர் ஆஃப் ஆல் மை மாஸ்டர் ஆஃப் மிஸ்டிக் பவர், தென் கைண்ட்லி ஷோ மீ த யூனிவர்சல் செல்ஃப். அப்போ அந்த மாதிரி உங்களுக்கு தோணினா, என்னால பார்க்க முடியும்னு உங்களுக்கு தோணினா எனக்கு அந்த காட்சி காட்டி கொடுங்க அப்படின்னு. எவ்வளவு ஹம்பிள் இல்லையா? அதுதான் நம்ம படிக்கணும். ரொம்ப நம்ம வந்து தாழ்ந்து நம்மளால பகவான்கிட்ட வந்து டிமாண்ட் பண்ண முடியாது. ஹி இஸ் நாட் அவர் சர்வெண்ட் இல்லையா? பகவான்கிட்ட வந்து எனக்கு தகுதி இருந்தா கொடுங்கனாக்கா, கொடுக்கலன்னா நின்றுடணும். சரி எனக்கு நான் கேட்டேன் ஆனா எனக்கு தகுதி இல்ல கொடுக்கல அப்படின்னு விட்டுணும். நம்ம கேட்கறது எல்லாம் அவர் கொடுக்கறதுக்கு நம்ம மாஸ்டர் அவர் சர்வெண்ட் அந்த மாதிரி இது இல்லையே இல்லையா? சோ திஸ் இஸ் வாட் வி ஹேவ் டு டு. இஃப் யூ திங்க் நான் வந்து அதுக்கு என்னது தகுதி இருந்தா எனக்கு கொடுங்க அப்படின்னு. சோ டெக்ஸ்ட் 4 அர்ஜுனா ப்ளீட்ஸ் அண்ட் டஸ் நாட் ஆர்டர் டு see கிருஷ்ணா. சோ ஆர்டர் பண்ணல, எனக்கு காட்டி கொடுங்க அந்த மாதிரி சொல்லல. என்னது ப்ளீட் பண்றாரு, ப்ளீஸ் எனக்கு காட்டி கொடுங்க. குவாலிஃபிகேஷன் டு see லார்ட்ஸ் ஃபார்ம், அதுக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்னு. ஒன்லி பை ரெவல்யூஷன் by the mercy of the Lord. பகவானு கிருபை இருந்தா இது கண்ணுக்கு தெரியும் அப்படின்னு. Not possible by mental speculation or perception by material sense. நம்ம இருக்கிற இப்ப என்னெல்லாம் நமக்கு காது கண்ணு மூக்க வச்சு பகவானை உணர முடியுமா? முடியாது. அது மனசார. அதான் நான் அந்த ஃபர்ஸ்ட் இந்த முன்னாடி எல்லாம் நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். எல்லாரும் இப்ப 16 ரவுண்ட் பண்றது எல்லாருக்கும் ஒரு விதமா அனுபவம் இருக்கும். எல்லாருக்கும் சேம் அனுபவம் இருக்காது. எனக்கு இருக்கிற அனுபவம் ஒரு நாராயணசாமி பிரபுஜிக்கு இருக்காது, அந்த அனுபவம் ஜெயலட்சுமி மாதாஜி இருக்காது, அதே அனுபவம் கல்பனா மாதாஜி இருக்காது, விவேகானந்தா பிரபுஜிக்கு வேற அனுபவம் இருக்கும். எல்லாருக்கும் விதமா வேறையா இருக்கும் அனுபவம். ஆனா ஒரு திருப்தியா இருக்கும். அதுவும் 16 ரவுண்ட் பண்ண எவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கு. இப்போ பண்ணி முடிச்சிட்டோம் பகவான். அப்புறம் அது போல என்ன ஆகும்னா நாட் ஓன்லி சந்தோஷம், நம்ம வாழ்நாள்ல கூட நம்ம பார்க்கலாம் இது ஒரு சம்திங் நல்ல பாசிட்டிவ் வந்துடும். அது எப்படி ஆகும்? நம்பிக்கை இருந்தா. இது கண்ணாலி காதாலி மூக்காலையும் வச்சு நம்மளால பண்ண முடியாது. இது மனசார புரிஞ்சுக்கணும் பகவான், அப்பதான் நமக்கு புரியும். So not possible by
மென்டல் ஸ்பெகுலேஷன். நம்ம புத்திய வச்சு அதனால இதனாலன்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணி அந்த மாதிரி எல்லாம் வராது. ஆர் நெய்தர் பை பெர்செப்ஷன் பை மெட்டீரியல்ஸ். நம்ம காது கண்ணு மூக்க வச்செல்லாம் அப்படி ஈஸியா நம்மள பகவானை புரிஞ்சுக்க முடியாது. மனசாரதான் நம்ம. அப்புறம் என்னது, லார்ட் இஸ் அட்ரஸ்ட் ஆஸ் யோகேஸ்வரா. யோகத்துக்கும் எல்லா யோகத்துக்கும் அரசன் யோகேஸ்வரா. யோகா பிளஸ் ஈஸ்வரா யோகேஸ்வரா. அப்படி அடுத்தது யாரு? நிவேதிதா மாதாஜி. யாருமா? நான் தான் மாதாஜி. நிவேதிதா மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. ஸ்ரீ பகவான் வாச்ச பஷ்ய மே பார்த்த ரூபாணி சதசோத சஹஸ்ரஷ நானாவிதானி திவ்யானி நானாவர்ணாக்ருதீனி ச. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிருத்தாவின் மகனே, எனது அன்பு அர்ஜுனா, லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறுத்துடன் தோன்றும் எனது பல வகையான திவ்ய ரூபத்தினை, எனது வைபவத்தினை இப்போது காண்பாயாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. காட்ட ஆரம்பிச்சாச்சு. அவரோட ஃபுல் இது பார்த்தா எல்லாம் தாக்க நீட்டிண்டு ஃபுல் கோரமான பல்லு, ஒரு பெரிய ஒரு கண்ணும், அந்த மாதிரி எல்லாம் அவரை பார்த்தா இங்கதான் கிருஷ்ணர் இருக்கா பார்த்தீங்கன்னா இங்க எல்லாருக்கும் அவரோட ரூபம் தலை சுத்துறா போல. இங்க எல்லாம் இங்க பக்கத்துல கிருஷ்ணன் உட்காந்துருக்காரு, அவனோட ரூபமும் காட்டி கொடுக்குறாரு. அர்ஜுனா கைய கூப்பிட்டு பாக்குறாரு. இவ்வளவு பெரிய உருவமா பகவானுக்கு எல்லாம் இருக்கான். அங்க எல்லாம் நம்ம பார்க்கலாம். பிரம்மா இருக்கார், சிவன் இருக்கார், எல்லாம் அவருக்குள்ள அடங்கி இருக்கு. தேவதைகள் என்ன, தேவிகள் என்ன, யக்ஷர்கள், கிங்கரர்கள் எல்லாம் அவரோட இந்த இதுல இருக்கார். அப்ப இதெல்லாம் பாக்குறாரு. பார்த்து அந்த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் சைட் என்ன சொல்றாரு பகவான், மை டியர் அர்ஜுனா, சரி ஓ சன் ஆஃப் பிரதா, சி இப்ப பாரு என்னோட எல்லா வைபவம், என்னோட எல்லாருக்கும் எல்லாத்தையும் நான் உனக்கு காட்டி கொடுக்குறேன். ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் தௌசண்ட்ஸ் ஆஃப் வெரி டிவைன் அண்ட் மல்டி கலர்டு ஃபார்ம்ஸ் எல்லாம் நீ பாரு அப்படின்னு. இதே டிவில ஒரு பிக்சர் எடுத்தோம்னாக்கா மியூசிக் இருக்கும், இந்த லைட் எஃபெக்ட் இருக்கும், நமக்கு எல்லாம் அப்படியே புல்லரிக்கும். அந்த மாதிரி இது ஒன்லி பிக்சர்ல இப்படிதான் காட்ட முடியும் மேக்சிமம். அப்ப அந்த மாதிரி இந்த ஸ்லோகத்துல சொல்றேன், இப்ப பாரு அப்படின்னு சொல்லிட்டு 5th verse சொல்றேன். 6வது verse. அடுத்தது யாரு மாதாஜி? ஜெயலட்சுமி. ராஜலட்சுமி மாதாஜி. ஆமா ஆமா. பஷ்யாதித்யான் வசுன் ருத்ரான் அஸ்வினௌ மருதஸ்ததா பகு அன்யத் திருஷ்ட பூர்வாணி பஷ்யாசர்யாணி பாரத. பாரதர்களில் சிறந்தவனே, ஆதித்யர்கள், வசுக்கள். இருமறது உங்களுக்கு 2 செகண்ட் என்ன பண்ணீங்க, தண்ணி குடிச்சிட்டு ஆரம்பிங்க. உள்ள போகணும் மாதாஜி. பாரதர்களில் தண்ணி போட்டு வச்சுங்க. பாரதர்களில் சிறந்தவனே, ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்ரர்கள், அஸ்வினி குமாரர்கள் மற்றும் இதர தேவர்கள் அனைவரையும் இங்கே பார். இதற்கு முன்பு யாரும் கண்டிராத, கேட்டிராத பல ஆச்சரியமான விஷயங்களையும் பார். இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். முடிஞ்சிருது இல்லையா மாதாஜி? அவ்வளவுதானே. இதுல கொடுத்திருக்காரு, யாருமே பார்க்காது. ஏன்னா இந்த கொஸ்டின் கேட்டுட்டே இருப்பா, வேற யாரெல்லாம் பார்த்தா. ஏன்னா இவர் பார்த்துருக்காரு, சஞ்சயருக்கும் அந்த ஞான திருஷ்யால தெரியறது. அப்புறம் அந்த தேவதைகள்லாம் இருக்காது, அவ பார்த்தாலோ இவ பார்த்தா, அதெல்லாம் நமக்கு என்னத்துக்கு வேணும், யாரு பார்த்தா இல்ல அது இல்ல இம்பார்ட்டன்ட். அர்ஜுனனுக்கு திவ்ய இது தெரியறது, பகவான் அவ்வளவு ஃபார்முலையும் இருக்காரு, எல்லாம் அவருக்குள்ள அடங்கிருக்கு. இதுதான் கன்செப்டே. ஆனா கொஸ்டின்ஸ்ல ரொம்ப ஃபனியா இருக்கும். ஒருத்தர் ஒரு இதுல போய் கேட்டோம்னா இந்த மாதிரி கொஸ்டின் இருப்பா, அப்ப வேற யாரெல்லாம் இந்த இது யூனிவர்சல் ஃபார்ம் பார்த்தா அப்படிம்பாரு. யாரெல்லாம் இருக்கானா அங்க பெஸ்ட் ஆஃப் பர்த் see here the different manifestation of ஆதித்யாஸ் இருக்காங்க, வசுக்கள் இருக்காங்க, ருத்ரர்கள் இருக்கா, அஸ்வினி குமாரர்கள் இருக்கா, அண்ட் எல்லா டெமிகாட்ஸ். நீ யாரெல்லாம் நான் வழிபடுறோம் எல்லாம் எனக்குள்ளதான் ஐக்கியமா இருக்கான், எங்கிட்ட என்ன வழிபடுறா எல்லாம் தெரியறது இல்லையா உனக்கு அப்படின்னு. பிஹோல்டுனா இந்த பாரு, the many wonderful things which no one has ever seen. இதுக்கு முன்னாடி யாரும் கண்டிராத ஒரு காட்சியை நீ பாரு அப்படின்னு. கேட்டது கூட இல்லை, பாக்குறத விட என்ன, கேட்கவும் இல்லை பார்த்ததும் இல்லை, உனக்கு நான் காட்டி கொடுக்குறேன் அப்படின்னு. எஸ் 7th. ஆறு நெக்ஸ்ட் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சாவித்ரி மாதாஜி. சாவித்ரி மாதாஜி இல்ல, வேற இருக்கிறவா இல்ல யாரு? மாதாஜி. பபிதா மாதாஜி. படிங்க பபிதா மாதாஜி. இஹைகஸ்தம் ஜகத் கிருஷ்ணம் பஷ்யாத் சச்சராச்சரம் மமே தேஹ குடாகேஷ யச்சான் யத்ரஷ்டும் இச்சசி. அர்ஜுனா, நீ பார்க்க விரும்புபவை அனைத்தையும் எனது இந்த உடலில் உடனடியாக பார். இப்போது நீ விரும்புபவை மட்டுமன்றி எதிர்காலத்தில் நீ எதையெல்லாம் காண விரும்புவாயோ அதை அனைத்தும் இந்த விஸ்வரூபம் உனக்கு காட்டும்.
அசைகின்றவை அசையாதவை அனைத்தும் ஒரே இடத்தில் இங்கே முழுமையாக உள்ளன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. Arjuna, whatever உனக்கு என்னெல்லாம் பாக்குறதுக்கு ஆசையா இருக்கும், whatever you wish to see, behold, பாரு, at once, immediate நான் அப்புறமா அவன் காட்டி தரேன் கூட இல்ல. உனக்கு என்ன ஆசையா இருக்கோ அது பார்த்தா உன் கண்ணுக்கு முன்னாடி தெரியும். அப்படி in this body, என்னோட பாடியில உனக்கு எல்லா இதுவும் தெரியும். அப்புறம் என்னது, this universal form can show you whatever you now desire to see, whatever you may want to see in future. இப்போ உனக்கு ஆசையா இருக்கு பார்க்கணும், அதையும் பார்க்கலாம். இப்ப மாத்திரம் இல்ல, இப்ப உனக்கு என்ன ஆசை இருக்கும் அதுவும் உனக்கு பார்க்கலாம். ஃபியூச்சர்ல உனக்கு ஏதாவது ஆசை என்னது, இன்னும் அடுத்த மாசம் அடுத்த வருஷம் எனக்கு ஏதாவது பார்க்கணும்னு ஆசை இருந்தா அது கூட உனக்கு இங்க கண்டு தெரியும். எல்லாம் உனக்கு இங்க பார்க்கலாம். எவ்ரிதிங் மூவிங் அண்ட் நான் மூவிங் ஆல்சோ. மூவிங்னா என்னது, இந்த மாதிரி மனுஷ ரூபத்துல யாரெல்லாம் இருக்கோமோ அவளையும் பார்க்கலாம், டெமிகாட்ஸ் பார்க்கலாம். நான் மூவிங் ஐட்டம்ஸ், மலை கொடி செடி என்னெல்லாம் இருக்கோ எல்லாமே நான் மூவிங்னா அவெல்லாம் மூவ் பண்ணாதது இல்லையா, அந்த அதெல்லாம் கூட உனக்கு பார்க்கலாம். இஸ் ஹியர் கம்ப்ளீட்லி இன் ஒன் பிளேஸ். எல்லாத்தையும் எல்லாம் எங்குள்ள அடங்கி இருக்கு. 8வது யார் நெக்ஸ்ட்? விவேகானந்தஜி படிக்க மாட்டார், விவேகானந்த பிரபுஜி. மஞ்சளா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இல்லையா, எனக்கு அந்த ஸ்கிரீனே தெரியலையே. மாதாஜி இல்ல, மஞ்சள் இருக்காங்களே, மஞ்சளா மாதாஜி. Hare Krishna, Manjula Mathaji. Okay, she must be attending something else. Okay, திரும்பி துர்கா மாதாஜில இருந்து ஆரம்பிக்கும். எல்லாரும் ஒரு ரவுண்ட் ஆயிடுது இல்லையா எல்லாரும்? ஹரே கிருஷ்ணா, என்னோட வாய்ஸ் கேக்குறதா? ஆயிடுச்சு மாதாஜி, எல்லாம் ஒரு ரவுண்ட் ஆயிடுச்சு. ஓகே, துர்கா மாதாஜி. மாதாஜி நான் படிக்கணுங்க. அதானே கூப்பிட்டுட்டே இருக்கேன், நீங்க வரலையே, எங்க போயிட்டீங்க? மாதாஜி அது மியூட் கரெக்டா ஆகலைங்க, அதனால நான் நினைச்சேன் இத ஆன் பண்ணிட்டு வேற கிளாஸ் அட்டெண்ட் பண்ணிடுவோம் எல்லாரும். இல்ல மாதாஜி, இல்லைங்க மாதாஜி. மாதாஜி 11 இல்ல 7 படிக்கணும். 7 படிச்சோமே. 7 படிச்சிட்டீங்க மாதாஜி. படிச்சோமே மாதாஜி. இப்போ சரி, ஓகே. ஆமா ஆமா, ஓகே மாதாஜி, சாரி. நோ ப்ராப்ளம் மாதாஜி. 8 எடுங்க மாதாஜி. எடுக்கிறேன் மாதாஜி, ஒரு நிமிஷம். அது சாரி மாதாஜி. புக் எல்லாம் ஓபன் பண்ணி வச்சிடுங்களேன். ஓபன் பண்ணிருக்கேன் மாதாஜி. நது மாம் சக்யசே திருஷ்டும் அனேனைன ஸ்வசக்ஷுஷா திவ்யம் ததாமி தே சக்ஷுஷு பஷ்ய மே யோகம் ஐஸ்வரம். அப்புறம் மீனிங் படிக்கிறடா? படிக்கிறேன் மீனிங் படிக்கிறேன் மாதாஜி. ஆனால் உன்னுடைய தற்போதைய கண்களால் என்னை நீ காண முடியாது, எனவே நான் உனக்கு திவ்யமான கண்களை தருகிறேன். எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். ஹரே கிருஷ்ணா. அப்ப திவ்யமான கண்கள் இந்த மாதிரி கண்ணாடி போட்டிருக்காங்க, அதனால இந்த மாதிரி நமக்கு கண்ணாடி கொடுத்தா நம்மளும் பார்க்கலாம். அந்த அர்த்தம் கிடையாது. பகவான் நம்மளோட உனக்கு திவ்யமான சக்ஷு, திவ்ய சக்ஷுன்னு இங்க வருது இல்லையா? ததாமி தே சக்ஷு, சக்ஷுனா கண்கள். இல்ல இங்க திவ்யம் எங்க போட்டிருக்கு? திவ்யம் தான். திவ்யம் ததாமி, ததாமினா கொடுக்குறேன். என்னது? திவ்யம், நல்ல பவித்திரமான நல்ல ஒரு இதா தெய்வீகமான ஒரு இது சக்ஷு. சக்ஷுனா கண்கள் நான் கொடுக்குறேன். ததாமி நான் கொடுக்குறேன். பஷ்யமே யோகம் ஐஸ்வரம், எல்லாம் நீ பாரு, என்னோட எல்லா ஐஸ்வர்யங்களும் நீ பாரு அப்படின்னு. எல்லாம் நம்ம சான்ஸ்கிரிட் வேர்ட்ஸ்ல நம்ம தமிழ் எல்லா லாங்குவேஜ் மிக்ஸா இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் அதனாலதான் ஸ்பிளிட் பண்ணி படிக்கும் போது எல்லாம் புரிஞ்சு போயிடும். சோ இந்த மாதிரி இது குழந்தைகளுக்கு ஸ்லைட்ஸ்ல இப்படி வரும், கண்ணாடி 3D கண்ணாடி போட்டுனா உனக்கு எல்லாம் காணுங்கிறப்ப. சோ இதுல என்ன சொல்றேன்? But you cannot see me with your present eyes. நம்ம இப்போ பௌதிக நமக்கு இப்ப இருக்கிற கண்ணு இருக்கே, அது வந்து it is not fully, we cannot see. அந்த இதை வச்சு நம்ம வந்து ஃபுல்லா பார்க்க முடியாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வந்து இதுல இந்த ஸ்லைடு இல்ல, ஆக்சுவலி 18 days கோர்ஸ்ல இருக்கு. ஒரு ஆப்பிள் நம்ம கடிச்சு இருக்கோம் வச்சுக்கோங்க, அந்த ஆப்பிள வந்து கண்ணாடி முன்னாடி இங்க இருக்கோம். நம்ம ஒரு நிமிஷம், வீடியோ மியூட்டா இருக்கும். வீடியோ தெரியறேன்னா எஸ் மாதாஜி. ஓகே, அப்ப நான் எனக்கு உங்களை தெரியல, இப்ப நான் சொன்ன ஆக்ஷன் காட்டுறேன். இப்ப நான் ஒரு ஆப்பிள் இப்படி கடிச்சிருக்கோம், அப்ப இந்த பாகம் எப்படி இருக்கும்? கடிக்காத பாகம் இல்லையா? நம்ம கடிச்ச பாகம் இந்த பக்கம் இருக்கும். அப்ப நம்ம கண்ணாடி இப்படி வச்சோம்னா கடிச்ச பாகம் தெரியுமா, கடிக்காத பாகம் தெரியுமா? கிடைக்காத பாகம் அதுதான் தெரியும். அந்த கண்ணாடியோட பிம்பத்தை வச்சு நம்ம சொல்லாமோ இது வந்து ஃபுல் ஆப்பிள் சொல்ல முடியுமா? இல்ல. நம்ம பாக்குறோம், என்ன சொல்றா, நல்லா இருக்கு இந்த ஆப்பிள் ஃபுல்லா இருக்கு அப்படின்னு நினைச்சுப்பா. இல்ல, இந்த சைடு நம்ம கடிச்சு வச்சிருக்கோம். சோ நம்ம கண்களை நம்ப முடியாது. அந்த பிம்பத்தை வச்சு பார்த்து ஒரு சைடு தான் நம்ம பார்க்க முடியும். இப்போ நம்ம பாக்குற உலகம் என்னது? நமக்கு இப்ப சாயந்தரம் இருக்கு, அப்போ இப்ப எல்லா இடத்துலயும் சாயந்தரம் இல்ல.
அடுத்த வேற பாகமும் இருக்கு. எங்க இப்பதான் காத்தால ஆயிருக்கும். யூஎஸ்ல எல்லாம் போச்சுன்னா இப்பதான் காலையில சன்ரைஸ் ஆயிட்டு இருக்கும். சோ இந்த மாதிரி இப்ப நம்ம இந்த கண்கள்ல லிமிட்டட் தான். இங்கேருந்து ஒரு தூரம் ஒரு தொலைவுக்கு வரைக்கும் தான் பார்க்க முடியும். அதுக்கு மேல உள்ளது கண்ணுக்கு தெரியாது. அதே போல மோந்து பாக்குறதா இருக்கட்டும், இல்ல காதால கேட்கறதா இருக்கட்டும், ரொம்ப தூரம் இருக்கட்டும் கேட்காது இல்லையா? சோ இந்த குறைபாடு உள்ள இதுதான் நம்ம சென்சஸ் எல்லாம் இருக்கு. சோ நம்ம இதுல அதனால இப்போ என்ன சொல்றாரு பகவானே சொல்றாரு, பட் யூ கேன் நாட் see me with your present eyes. உங்களோட இந்த மாதிரி நார்மல் கண்ணை வச்சு என்னால பார்க்க முடியாது. அதனால நான் என்ன உனக்கு வந்து திவ்ய கண்களை அருள்கிறேன். therefore I give you divine eyes. behold my mist opulence. என்னோட ஃபுல் ஐஸ்வர்யங்களை நீ பாரு அப்படின்னு கொடுக்குறேன். இப்ப 11.8 is very important. எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான். பட் இந்த மாதிரி certain shlokas are very important. next இதுல ஒரு அனாலிசிஸ். So Lord Krishna responds by offering to show Arjuna his opulence. சரி உனக்கு பாக்கணும் இல்லையா, உனக்கு காட்டி தரேன்னு சொல்லிட்டு அவரை இணங்கிடுறாரு. அப்ப என்னது 11.5ல என்ன சொல்றேன், கிருஷ்ணா ஷோஸ் வேரியேட்டட் ஃபார்ம்ஸ். அந்த 5வது ஸ்லோகத்துல என்ன சொல்ற, 11.5ல எல்லாம் அவரோட ஃபார்ம்ஸ் இப்படி காட்டுறாரு. 6வது ஸ்லோகத்துல என்னது, விஷன் ஆஃப் வண்டர்ஃபுல் ஃபார்ம்ஸ். எல்லாம் டிஃப்ரெண்ட் ஃபார்ம்ஸோட கண்ணுக்கு தெரியறா போல. ஒரு நிமிஷம் யாரோட அன்மியூட்டடா ராஜலட்சுமி. சோ அவரோட ஒரு டிஃப்ரெண்டா ஃபார்ம்ஸ் இருக்கிறத நல்லா கண்ணுக்கு தெரியறா போல பெருசா வச்சு காட்டுறாரு. அதே இதுல வேற என்ன காட்டுறாரு, அதே ஸ்லோகத்துல no one has ever seen or heard of this before. யாருமே இதுக்கு முன்னாடி கேட்டதும் இல்லை பார்த்ததும் இல்லை. ஃபர்ஸ்ட் அர்ஜுனனுக்கு தான் காட்டி கொடுக்குறாரு. அப்புறம் 7வது ஸ்லோகத்துல என்ன சொல்ற, விஷன் ஆஃப் த என்டையர் யூனிவர்ஸ். இருக்கிற உலகத்துல என்னெல்லாம் இருக்கு ஃபுல்லா அப்படி கண்ணுக்கு தெரியும். நம்மளோட இந்த மாதிரி கண்ணுல நம்மளால ஒண்ணும் தெரியும். இப்ப சொன்னேன் இல்லையா, இல்ல லிமிட்டட் தான். நம்மளால அவ்வளவு பார்த்தா எவ்வளவு முடியுமோ அவ்வளவுதான் பார்க்க முடியும், எவ்வளவு கேட்க முடியும் அவ்வளவுதான் கேட்க முடியும். ஆனா அப்படி இல்லை, எல்லாமே பாக்குற மாதிரி அவருக்கு ஒரு அருளும் கொடுத்துட்டு எல்லாம் பாரு அப்படின்னு. சோ விஷன் ஆஃப் என்டையர் யூனிவர்ஸ் அண்ட் விஷன் ஆஃப் பாஸ். அதுவும் நாட் ஓன்லி இப்போ, என்னெல்லாம் முன்னாடி போயிருக்கு, நீ இன்னும் என்ன ஜென்மத்துல முன்னாடி ஒரு 100 ஜென்மத்துக்கு முன்னாடி என்ன மாதிரி இருந்தா அதுவும் தெரியும். ஃபியூச்சர்ல அர்ஜுனன் ஃபியூச்சர்ல என்ன ஆகுறோம் அதுவும் தெரியும். அர்ஜுனன் மாத்திரம் இல்லை, எல்லாரோட பாஸ்ட்னா என்னது, நிகழ்காலம், கடந்த காலம், வரும் என்னது ஃபியூச்சர் காலம், அதெல்லாம் தெரியறதான் அந்த இதுல. அப்புறம் 11.8ல என்னது, நீட் அ டிவைன் விஷன். இதெல்லாம் பார்க்க என்னது சாதாரண கண்களால பார்க்க முடியாது. அதனால தெய்வீக கண்களை கொடுக்குறாரு பை கிருஷ்ணாஸ் கிரேஸ். அது எப்படி கிடைக்கிறது, பகவானோட இது நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, பகவானோட கிருபை இருந்தா எல்லாம் நமக்கு முடியும். நம்ம ஒண்ணு எஃபர்ட்ஸே போட மாட்டோம். ஆனா ஈஸியா ஏதோ ஒரு இதுக்கு நம்ம வந்து ஒரு டீல் சைன் பண்ணிருப்போம். ஒரு வீட்டுக்கா இருக்கட்டும் சைன் பண்ணி இன்னும் ஆக மாட்டேங்கிறது, அந்த லேண்ட் வித்து போவோம், ஏதாவது சம்திங் இருக்கும். ஆனா பகவான் ஒரு கிருபை இருந்ததுன்னா என்னது, திரும்பி பார்க்கும் யாரோ வருவா, நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த லேண்ட் எல்லாம் சைன் பண்ணி எல்லாம் கையில அப்படியே நமக்கு அதிசயமா இருக்கும். இதுக்கு நம்ம ஒர்க்கே பண்ணலையே, அதுக்குள்ள எப்படி இந்த டீல் எல்லாம் முடிஞ்சதுன்னு அதிசயமா இருக்கும். இது ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். அந்த இது இல்ல வேற ஒரு பெரிய கஷ்டம் வரும், ரொம்ப ஒரு வியாதி இருக்கலாம், ஷோ என்ன பண்ண போறோமோ அப்படி. ஏன்னா பகவான் நம்பி நம்ம நிறைய ஜபம் எல்லாம் பண்ணி நிறைய பகவானோட இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது அடுத்து திரும்பி செக்அப்க்கு போகும்போது இல்லவே இல்லை, கட்டி இல்லவே இல்லை, அதெல்லாம் சரியா இருக்க பேராமீட்டர் எல்லாம் சரி, அப்படி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். அது பகவான் வந்து மேஜிஷியன் இல்லை, பட் பகவானோட கிருபை இருந்தா எல்லாம் நடக்கும். அதுதான் நம்பிக்கை. இந்த மாதிரி நம்பிக்கையில நம்ம வந்து ஒரு ஸ்டெப்பா எடுத்து வைக்கணும். So by Krishna's grace only இந்த மாதிரி டிவைன் சக்ஷு அவருக்கு கிடைக்கிறது. Lower level vision according needed divine vision by Krishna's grace. Lower level vision according to acharyas. இது என்னது புரியல, I don't know what is that. Lower level vision according to needed divine vision by Krishna's grace. Needed divine vision. Lower level vision இது என்னது தெரியல எனக்கு, ஐ டோன்ட் நோ. எனக்கு புரியல, அது என்னதுன்னு புரியல. இது மாத்திரம் புரிஞ்சது, எது நடந்தாலும் பகவானோட கிருபை இல்லாம நமக்கு வந்து அது கண்ணுக்கு தெரியாது, புரிஞ்சுக்க முடியாது. ஃபார் எவ்ரிதிங் பகவானோட இருந்து கிருபை வேணும். இது ஐ நீட் டு செக். நான் வந்து இது நான் பார்க்கவே இல்லை ஆக்சுவலி, வெறும் இந்த கொஞ்சம் எடிட் பண்ணி விட்டுட்டேன். ஐ நீட் டு அண்டர்ஸ்டாண்ட், பார்க்கலாம். இப்ப நெக்ஸ்ட் இது போறோம், செக்ஷன் பிக்கு போறோம். 31 வரைக்கும் முடியுமா பார்த்தோம். ஒரு அரை மணிக்கூர் எவ்வளவு முடியுறதோ பண்ணலாம். 9ல இருந்து 31 வரைக்கும் சஞ்சயன் பிரபஞ்ச வடிவம் பற்றிய விளக்கம். இதெல்லாம் பார்த்துட்டு இப்ப சஞ்சய் வந்து என்ன பண்றாரு, மெயினா நடந்துட்டு இருக்கு இது குருக்ஷேத்ரா, இதுல வந்து இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இத வந்து திருதராஷ்டிரனுக்கு சஞ்சய் சொல்லிட்டு இருக்காரு. சோ அதை பத்தி இப்ப பார்க்கிறோம். கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு தேவையான பார்வையை எவ்வாறு வழங்குகிறார் என்பதை சஞ்சயன் விவரிக்கிறார். அர்ஜுனன் கிருஷ்ணரின் பிரபஞ்ச வடிவத்தை பார்க்கிறான். அடுத்தது 14ல இருந்து 19 வரைக்கும் கிருஷ்ணரின் ஐஸ்வர்யங்களின் உலகளாவிய வடிவம், அதை இப்ப வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன். அப்புறம் 20ல இருந்து 31 கிருஷ்ணரின் காலரூப வடிவம், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
அவர் கால ரூபமா இருந்து எப்படி ஒரு வடிவத்தை காட்டுறாரு அப்படின்னு. அப்படி இல்ல அந்த இதுல என்ன தெரிய வரும், அனிலேஷன். இவ்வளவு காலம் முடிஞ்சு எல்லாம் அவர்கிட்ட ஐக்கியமாயிடும், திரும்பி எல்லாம் அப்படி வெளியில வரும். ஏன்னா ஒரு இது எடுக்கும் போது என்னது அந்த இது என்ன சொல்லுவாருக்கு, பிரம்மாவோட 1000 சத்துரயோகம்லாம் நம்ம படிச்சோமே, அது கணக்கெல்லாம் எனக்கு நம்ம இதுலயே நிற்காது. சோ அந்த இது எவ்ரி டைம் தெர் வில் பி அனிலேஷன் முடிஞ்சு திரும்பி எல்லாம் வந்து பிறக்க வைப்பார். பிரம்மால இருந்து புது பிரம்மா எல்லாமே புதுசு புதுசா வரும் அந்த மாதிரி. சோ இந்த காலரூப வடிவத்தையும் அவர் காட்டி கொடுப்பார். அடுத்த ஜி கல்பனா மாதாஜி இருக்கா? மாதாஜி நான் படிக்கணும். துர்கா. யாரு? துர்கா. துர்கா மாதாஜி. ஓ மஞ்சுளா மாதாஜி தான் படிச்சா. துர்கா மாதாஜி நான் சரி நீங்க தான் படிச்சீங்க. சஞ்சய உவாச்ச ஏவம் உக்த்வா ததோ ராஜன் மகாயோகேஸ்வரோ ஹரிஹ தர்ஷ்யாம் அசாபார்த்தாய பரமம் ரூபம் ஐஸ்வரம். சஞ்சயன் கூறினான், மன்னா, இவ்வாறு கூறிய பின்னர் எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவனாக விளங்கும் முழுமுதற் கடவுள் தமது விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காட்டினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சஞ்சயன் உட்கார்ந்து ராஜா இவரை வந்து இது இல்லையா, அவருக்கு இது குருடு, அவருக்கு வந்து கண்ணு தெரியாது. அப்போ அவருக்கு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்றாரு வாயால. ஆனா இவருக்கு ஞான திருஷ்டியால அங்க என்ன போர்க்களத்துல என்ன நடக்கிறது சொல்லிட்டு அவர் சொல்றார். இந்த ஸ்லோகால என்ன சொல்ற, சஞ்சயா கூறினார், ஓ கிங், ஸ்பீக்கிங் த சுப்ரீம் த லார்ட் என்ன பண்ற, இந்த மாதிரி எல்லாம் நடக்கிறது. அப்ப வந்து பகவான் தட் இஸ் சுப்ரீம் த லார்ட் ஆல் மிஸ்டிக் பவர் யாரு, கிருஷ்ணா தான், த பர்சனாலிட்டி ஆஃப் காட். எல்லாம் எவ்வளவு பேர் அவருக்கு displayed as universal form to அர்ஜுனா. இந்த மாதிரி எல்லாம் சொல்லி ஃபுல் அவர் வந்து உலகளாவியன்னு என்னது, ஃபுல் யூனிவர்ஸ் எவ்வளவு பெருசா இருக்கு, அவ்வளவு பெரிய ரூபத்தை அவர் வந்து அர்ஜுனனுக்கு காட்டி கொடுக்குறாங்க. இப்படி இவரோட ரியாக்ஷன் எல்லாம் எப்படி இருக்கு, அதெல்லாம் நம்ம பிக்சரா பார்த்தோன்னா நல்ல ஒரு மைண்ட்ல அப்படி இது. அதனால பிக்சர்ஸ் எல்லாம் போடுறேன். இட்ஸ் வெரி எஃபெக்டிவ். நாட் ஒன்லி அதனாலதான் மியூசிக் எல்லாம் போட்டா இன்னும் நல்லா எஃபெக்டிவா இருக்கும். பட் வி கேனாட் ஷோ மியூசிக் இல்லையா நம்ம படிக்கும் போது. ஸோ இந்த பிக்சர் இதெல்லாம் கொஞ்சம் இன்னும் நல்லா எஃபெக்டிவா இருக்கும். 10 and 11 நெக்ஸ்ட் யாரு, ஜி கல்பனா. ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா, அழகா படிங்க பாக்கலாம். ஜி கல்பனா மாதாஜி எங்க மியூட்ல இருக்கீங்களா? எனக்கு யாரோட பேச தெரிய மாட்டேங்குது. இல்லையா ஜி கல்பனா மாதாஜி? ஓ இல்ல, சொல்லிட்டாவது போயிருக்கலாமே. ஓகே நெக்ஸ்ட் ஜெயலட்சுமி மாதாஜி. மாதாஜி 10-11ங்களா? ஆமா 10-11 சேர்ந்து எடுத்துங்க. ஓகே மாதாஜி, படிக்கிறேன் மாதாஜி. படி. அநேக பக்திர நயனம் அநேகாத்புத தர்சனம் அநேக திவ்யாபரணம் திவ்யானேகோத்யதாத்புதம் திவ்ய மால்யாம்பரதரம் திவ்ய கந்தானுலேபனம் சர்வாச்சரியமயன் தேவம் அனந்தம் விஸ்வதோமுகம். அந்த அகில உருவத்திலே அர்ஜுனன் எல்லையற்ற கண்களையும் வாய்களையும் கண்டான். அவையெல்லாம் வினோதமாக இருந்தன. அந்த உருவம் ஒளிர்கின்ற தெய்வீகமான ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. பற்பல ஆடைகளை அணிந்து இருந்தது. அவர் மிக அழகான மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டும் உடலில் பல்வேறு வாசனை பொருட்களால் பூசப்பட்டும் இருந்தார். எல்லா பிரம்மாண்டமாகவும் எங்கும் நிறைந்ததாயும் எல்லையற்றதாயும் காணப்பட்டன. இது அர்ஜுனனால் காணப்பட்டது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதுல என்னது, அநேக ஸ்லோகம் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். அநேக வக்திரநயனம், நிறைய கண்கள் இருந்தான். அநேக அத்புத தர்சனம், அநேகன்னா என்னது, நிறைய வக்திரநயனம், அதே போல அநேக அத்புத தர்சனம், நிறைய அற்புதமா இருக்கிற தரிசனம். இதுல நம்ம தமிழ் வேர்ட்ஸ் மாதிரியே இருக்கும். அநேக திவ்ய ஆபரணங்கள், நிறைய ஆபரணம், திவ்ய அப்படி நிறைய திவ்யமா சொல்லிட்டே இருக்காரு. சோ அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ற சஞ்சயா தான் இது வந்து திருதராஷ்டிரன் சொல்லிட்டு இருக்கு. So Arjuna saw in that universal form, என்ன இப்படி சொல்லிட்டு இருக்காரு வந்து பகவான் இதெல்லாம் காட்டி கொடுக்குறார். அர்ஜுனா எல்லாம் பாக்குறார். அர்ஜுனா என்னெல்லாம் பாக்குறார், இப்ப பகவானோட யூனிவர்சல் ஃபார்ம் ஃபுல் உலகாவிய வடிவத்தை பாக்குறார். அது வந்து நிறைய வாய்கள் இருக்காம், நிறைய கண்கள் இருக்காம், நிறைய வண்டர்ஃபுல் விஷன், நிறைய என்னெல்லாமோ பாக்குறதுக்கு, நிறைய என்னெல்லாமோ பாக்குறதுக்கு இருந்துதான். இந்த ஃபார்ம் வாஸ் டெக்கோரேட்டட் வித் மெனி செலஸ்டியல் ஆர்னமெண்ட்ஸ், நிறைய ஆபரணங்கள். அப்புறம் பிடிச்சோம் இல்லையா, இந்த மாதிரி நிறைய ஆபரணங்கள்லாம் இருக்கு, ஆபூஷணம் எல்லாம் போட்டு இருக்கா. நிறைய இந்த டெமிகாட்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, எல்லாருமே அங்க இருக்காங்க அந்த மாதிரி. அண்ட் போர் மெனி டிவைன் அப்ரைஸ்டு வெப்பன், எல்லா அவாவா வெப்பன். ஒருத்தருக்கு அந்த வேலு சூலம் எல்லாம் இருக்குமே, ஒருத்தருக்கு ஒரு வெப்பன்.
அதெல்லாம் அவனுக்கு வந்து தெரியறது. அங்க he wore celestial garlands. அங்க வந்து பகவான் வந்து இந்த தெய்வீக ஒரு மாலைகள்லாம் அணிந்து இருந்தாரு. நிறைய பேர் எல்லாருமே அப்படி அணிந்து இருந்திருக்கா, அதெல்லாம் தெரியறது கண்ணுக்கு. அண்ட் வெரி டிவைன் சென்ஸ், நிறைய வாசனை பொருள்கள் ஸ்மியர்ட் ஓவர் இஸ் பாடி, ரொம்ப வாசனையான திரவிய இதெல்லாம் பூசிருக்காங்க. அந்த ஸ்மெல்லு வேற வந்தது. ஆல்வாஸ் வண்டரஸ், ரொம்பவே ஆச்சரியமா, பிரில்லியன்ட், ரொம்பவே இன்டெலிஜென்ட், என்ன சொல்ற, ரொம்பவே பாக்குறதுக்கு அமானுஷ்யம். அந்த மாதிரி பெரிய வடிவம், அந்த மாதிரி அன்லிமிட்டெட். லிமிட்டட் இதுல இருந்து இது வரைக்கும் தான். இப்ப ஸ்கிரீன்ல பார்த்தா கூட என்னது 80 mm அந்த மாதிரி ஒரு ஏதோ கணக்கு தான் சொல்லுவா. அதுல இருந்து இந்த கண்ணுல இருந்து இங்க இந்த சைடுல அந்த சைடு வரைக்கும் தான் பார்க்கலாம். இது அப்படி இல்ல, 360 degrees ஃபுல் மேல இந்த சைடு அந்த சைடு லெப்ட் ரைட் ஈஸ்ட் வெஸ்ட் எல்லா இடத்துலயும் இது ஃபுல்லா அவரோட வந்து பிரபாவம் இருந்தான். அண்ட் ஆல் எக்ஸ்பேண்டிங், வளர்ந்துட்டே இருக்கும் அந்த மாதிரி. சோ அது வந்து யாரு, சஞ்சய வந்து திருதராஷ்டிரம் சொல்லி. அடுத்த 12 நெக்ஸ்ட் யாரு மாதாஜி? இவர் பிரபுஜி நினைக்கிறேன் இல்லையா? இல்ல யாரு பிரபு, இல்ல எம் கல்பனா வரல, பிரபுஜி தான். நாராயணசாமி பிரபுஜி 12. दिवि सूर्य सहस्रस्य भवेत् युगपत् उत्थिता यदि भाग शत्रुषु स्यात् வாசஸ்தஸ்ய மகாத்மனக. ஆகாயத்தில் பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்தில் உதயமானால் அது அந்த பரமபுருஷருடைய விஸ்வரூப ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஒரு சூரியன் உதிக்கும் போதே நமக்கு கண்ணால பார்க்க முடியுமோ? அது ஸ்டார்ட், அந்த சூரிய உதயம் ஆற சமயத்தை வேணா கொஞ்சம் பார்க்கலாம். அது கொஞ்சம் கொஞ்சமா மேல ஏற ஏற கண்ணால பார்க்கவே முடியாது இல்லையா? அப்படி இது எப்படி 1000 சூரியன், அதான் 1000 இல்ல, ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் ஆயிரங்கள் அப்படின்னா நூத்துக்கணக்கான 1000 சூரியன் ஒரே இடத்த ஒரே இது சமயத்துல உதிச்சா எப்படி இருக்கும்? அவ்வளவு இது பிரைட்னஸ், ஆகாசத்துல அவ்வளவு ஒளி இருந்துதான். அதோட ரேடியன்ஸ், அதோட என்னது, அந்த ஒளிகள் வந்து எப்படி might resemble the effulgence of supreme person in the universe. எல்லாம் பகவானோட வந்து பகவான் வந்ததுனால அந்த மாதிரி ஃபுல் எஃபல்ஜென்ஸ்னா அதான் ஒளி வடிவமா அவ்வளவு பெரிய பிரகாசமா இருந்தது. எங்க யூனிவர்சல் ஃபார்ம் எடுத்துட்டு அந்த மாதிரி பிரகாசமா பகவான் நின்னுட்டு இருந்தார். நெக்ஸ்ட் 13. நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. நிவேதிதா தானே சொன்னீங்க? ஆமா மாதாஜி. தத்ரைகஸ்தம் ஜகத் கிருஷ்ணம் பிரவிபக்தம் அநேகதா அபஷ்யத் தேவ தேவஸ்ய ஷரீரே பாண்டவஸ்ததா. அச்சமயத்தில் இறைவனுடைய விஸ்வரூபத்தில் பற்பல ஆயிரங்களாக பிரிந்திருந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்களை எல்லாம் ஒரே இடத்தில் அர்ஜுனனால் காண முடிந்தது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நீங்கள்லாம் ஏகாதசிகள் எல்லாருமே ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுங்களேன். நெக்ஸ்ட் ஏகாதசி வரும் இல்லையா? அப்ப நீ எல்லாம் நல்லா படிக்கிறார். நம்ம கிளாஸ்ல எல்லாருமே நல்லா படிக்கிறேன், மோஸ்ட்லி எல்லாருமே நல்லா படிக்கிறேன். யாருக்கு நல்ல கான்பிடன்ஸ் இருக்கோ வரலாம். இன்னும் நம்ம படிக்க தோணும், இன்னும் நல்லாவே இம்ப்ரூவ் ஆகலாம். ஓகே நிவேதிதா மாதாஜி, இல்ல ட்ரை பண்ணுங்க, எல்லாரும் கொடுங்க. அப்பதான் கொஞ்சம் கிளாஸ்ல நல்லா படிக்கிறார். துர்கா மாதாஜி நம்ம கேட்டது இல்ல, ஒன்லி ஜி கல்பனா, ஜெயலட்சுமி மாதாஜி, சாவித்ரி மாதாஜி, அப்புறம் மஞ்சுளா மாதாஜி, இவாதான் பேர் கொடுத்துட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். பாக்கி எல்லாரும் யாருக்கு நல்ல கான்பிடன்ஸ் இருக்கோ ஜஸ்ட் ட்ரை. ஒரு சின்ன ஒரு 12th சாப்டர்ல இருந்து ஆரம்பிக்கலாம். அதுல வந்து 20 ஸ்லோகம் தான் இருக்கு. அது படிச்சுன்னா அந்த ஒரு கான்பிடன்ஸ் வந்தா திரும்பி எல்லாத்தையும் ஒரு ஒண்ணா உங்க பேர் வரும்னு தெரியாது, ஆனா நம்ம அப்ளை பண்றது பண்ணலாம். பண்ணுங்க, நீங்க படிக்கிறீங்க. Thanks, Mathaji. Arjuna could see in the universal form of the Lord the unlimited expansions of the universe situated in one place, although divided into many thousands. என்னது, ஒரே இடத்துல பகவானோட அம்சம் வந்து நிறைய thousands of unlimited expansion அப்படியே எக்ஸ்பேண்ட் ஆயிண்டே இருக்கும். அந்த மாதிரி வந்து பகவானோட வந்து அர்ஜுனா பாக்குறார் அப்படின்னு சஞ்சய சொல்றார் திருதராஷ்டிர மகாராஜா. ஓகே, அந்த மாதிரி தெரியாது கண்டிப்பா. எஸ், அடுத்தது என்னது? அடுத்தது யாருமா மாதாஜி? ராஜலட்சுமி. ராஜலட்சுமி. ததஸ விஸ்மயா விஷ்டோ திருஷ்டரோமா தனஞ்சயः பிரணம்ய சிரசா தேவம் கிருதாஞ்சலிர் அபாஷத. பின்னர் வியப்பிலும் குழப்பத்திலும் மூழ்கிய அர்ஜுனன் தனது உடலில் மயிர் கூச்சரிய சிரம் தாழ்த்தி வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் முழு முதற் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கினான்.
மாதாஜி நீங்களும் கொடுங்க. இப்ப நம்ம இப்ப உங்க பேர்லாம் நல்லா படிக்கிறாளே என்ன மாதாஜி. ஆக்சுவலா நமக்கு அந்த இது வரமாட்டேங்குது மாதாஜி. ஃபார்ம் ஒரு தடவை நீங்க போட்டீங்க அந்த ஃபார்ம், அது அப்ப நான் அப்ளை பண்ணேன், அப்போ பேர் வரல. இந்த தடவை எல்லாம் குடுக்கலாம்னா பார்த்தா எந்த ஃபார்ம்னே தெரியல. அது அட்மின் இப்பதான் ஒரு இது பண்ணிருக்கீங்க. நான் அட்மின் சரி போடுவா. நான் இனிமே பார்த்து கேட்டு போடுங்க சொல்ல ஆரம்பிக்கிறேன். அப்ப ஓகே மாதாஜி. ஓகே தேங்க்யூ மாதாஜி. எல்லா மாசம் அவ அனுப்புறா. ஓகே. அப்புறம் என்னது இதுல என்ன சொல்ற? அப்ப இது சஞ்சய் சொல்லிட்டு இருக்காரு. அதனால இதெல்லாம் பார்த்து என்ன ஆயிட்டான், அர்ஜுனோட மூஞ்சியை பார்த்தா நமக்கு புரிஞ்சுக்கலாம். அவ்வளவு ஆச்சரியமா bewildered, confused stateல அப்படி ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காரு. his hair standing on end அப்படின்னா மயில் கூச்சரிச்சு அப்படி நிக்கிறாரு. அப்படி உட்கார்ந்து வந்திருக்காரு. பட் மயில் கூச்சரிச்சு அந்த மாதிரி பார்த்து இருக்காரு. அர்ஜுனா bowed his head அப்படின்னா தலம் சிரம் தான் என்னது குனிஞ்சு நமஸ்காரம் to offer obeisances with folded hand. நல்லா நமஸ்காரம் பண்ணி கையெல்லாம் கூப்பி began to pray to the supreme lord. கிருஷ்ணா இங்கதான் உட்கார்ந்து இருக்காரு. ஆனா அவரோட வடிவம் எல்லாம் இவ்வளவு காட்டி கொடுக்கும்போது ரொம்ப தானாவே கையை கூப்பிட்டு வேண்டவே ஆரம்பிச்சுட்டாரு அவர். அடுத்தது இப்ப வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ரசா, தட் இஸ் பக்தி. அதோட உணர்ச்சிகள் என்ன? இது சைத்தன்ய சரிதாமிருக்கா மத்திய லீலா, அதோட 3 லீலா உண்டு. அவர் இது அந்திய லீலா, மத்திய லீலா, அப்புறம் ஃபர்ஸ்ட் இதை மறந்து விட்டேனே, ஒரு இது மத்தியனா மிடில் பாகம், அந்திய லீலா இஸ் லாஸ்ட் பாகம். ஃபர்ஸ்ட் என்னது மறந்து விட்டேனே, சைத்தன்ய சரிதாமிருக்கா மறந்து போயிட்டாரு. பூர்வ வருமா? பூர்வ வருமா? இல்ல மாதாஜி, பூர்வ இல்ல. ஃபர்ஸ்ட் ஒரு நிமிஷம் இங்கே எழுதி. ஃபர்ஸ்ட் இதுக்குதான் பூர்வ பாகம் சொல்லுவோம். அது சொல்லுவான். இல்ல பூர்வல ஒரே நிமிஷம் அந்த ஸ்லோகம் எழுதி வச்சுக்கிறேன். ஆதி வருமா? ஆதி ஆதிதான் கரெக்ட். ஆதி லீலா. சைத்தன்ய சரிதாமிருதம் வந்து நிறைய ஸ்லோகம் இருக்கும். அதுல 3 பாகமா பிரிச்சுக்கோம். ஒண்ணு ஆதி லீலா, மத்திய லீலா, அந்திய லீலா அப்படின்னு வரும். இது வந்து மத்திய லீலாலேயே 19வது சாப்டர்ல 185 ஸ்லோகம். அப்ப எவ்வளவு இருக்கு பாத்துக்கலாம், நிறைய இருக்கும். சாந்த தாஸ்ய சகே வாத்சல்ய மதுர ரசநாமா கிருஷ்ண. இது வேற டியூன்ல பாடணும். சாந்த தாஸ்ய சகே வாத்சல்ய மதுர ரசநாமா கிருஷ்ண பக்தி ரசா மத்தியே பஞ்ச பிரதான. இதுனா என்னது? சாந்த தாஸ்ய சக்கிய வாத்சல்ய மாதுரிய, அந்த மாதிரி ரச நாம, இவ்வளவு ரசங்களோட நாமம் இருக்கு அப்படின்னா பேர்கள் இருக்கு அப்படின்னு. கிருஷ்ண பக்தி ரசா மத்தியே பஞ்ச பிரதானம். இதெல்லாம் இருக்கிற பக்திகள்ல இதெல்லாம் தான் பிரதானம். The chief transcendental mellows experience with the supreme personality of Godhead are 5. என்னெல்லாம்? சாந்தா, இது ஸ்பெல்லிங் தப்பு. சாந்தா. அப்புறம் என்ன வருது? சாந்த ரசம்னா என்னது? ஒரு நியூட்ரல் ஒரு பக்தி, நார்மல் பக்தி. ஒரு பகவான் நினைச்சா ஒரு பக்தி வருங்க, அந்த மாதிரி பக்தி கிருஷ்ணரோட கூட இருக்கும் பொழுது நார்மல் சாந்த பக்தி. அடுத்து தாசியம். தாசியம் என்னது? சேவை பண்றவங்க, ஒரு தாசன், தாசானுதாசன் அப்படி சொல்றோம் இல்லையா? ஒரு தாசன் மாதிரி பகவான் வந்து சேவை பண்ற அந்த மனப்பான்மையோட பார்த்தோன்னா அது ஒரு பக்தி, சர்வீட்டர் பக்தி. இன்னொன்னு என்னது? சக்கியா அப்படின்னா ஃப்ரெண்ட்லியா, ஃப்ரெண்ட்ஷிப்பா ஒரு பக்தி. பகவான் வந்து நம்ம ஃப்ரெண்டா நினைச்சுட்டு பழகலாம், பேசலாம், என்ன வேணா சொல்லலாம். அடுத்தது வாத்சல்யம். ஒரு அம்மா ஒரு குழந்தைக்கு எப்படி ஒரு பேரண்டல் லவ், தட் இஸ் ஒரு அம்மா அப்பா வந்து ஒரு குழந்தைய பார்த்தா எப்படி பேசுவாளோ அந்த மாதிரி ஒரு வாத்சல்ய பக்தி காட்டலாம். அடுத்தது மாதுரிய பக்தி அப்படின்னா கான்ஜுகல் லவ், ஒரு லவர்ஸ், ஒரு என்னது, ஒரு நல்ல பார்ட்னர்ஸ், லவ்விங் பார்ட்னர்ஸ். அவ எப்படி பேசிப்பா அந்த மாதிரியும் பேசலாமா? பகவான் சொல்லிட்டு ஒரேடியா ரெஸ்பெக்ட், அந்த மாதிரி எந்த விதமா நமக்கு தோன்றதோ அந்த மாதிரி அந்த ரசத்தை கொண்டு வந்து, ரசம்னா நாட் தட் நமக்கு சாப்பிடுற ரசம், அது இல்ல. இது வந்து அந்த என்ன சொல்லுவா பக்தி, அந்த பக்தி ரசத்தை, அந்த பக்தியை நம்ம வந்து காட்டலாம் பகவான்கிட்ட. பகவான் தான் பயப்படணும். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது சொன்னீங்களா? இல்ல மத்தஜி, அதுக்கு வந்து நம்ம வந்து ராதை, அதுக்கப்புறமா கோபிகா அவளோட இதெல்லாம் சொல்லலாம் இல்லையா? காஞ்சுகள் போடல மாதாஜி, இதெல்லாம் சொல்லலாம், அது சொல்லலாம் இல்லையா? இருக்கே. சக்கியம் யாரு? இவர்தான் அர்ஜுனன் தான் சக்கியா. ஃப்ரெண்ட்லியா யாரு? ஆமா ஆமா ஆமா. தாசியனா ஹனுமார். நம்ம ஐ திங்க் இதுக்கு முன்னாடி பாத்துருக்கோம்னு நினைக்கிறேன். ஆமா ஆமா. வாத்சல்யனா இது யசோதா. கரெக்ட். காஞ்சுகள் ராதா இருக்கவே இருக்கா. சாந்த பக்திக்கு யாரும் போட்டிருந்தா? இவர் நினைக்கிறேன், இந்த சூத்த பௌராணிகள் எல்லாம் இருக்காரு, அதோட பேர் போட்டிருந்தது. இதுதான் 5 பிரைமரி ரச பிரதானா. பரமபுருஷ பகவானுடன் அனுபவிக்கும் முக்கிய ஆழ்நிலை பக்தி 5.
சாந்த தாசிய சக்கிய வாத்சல்ய மற்றும் மாதுரியா. இது கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். அதனால கொஞ்சம் புரிஞ்சுட்டு நம்ம வந்து எழுதி இந்த வேணா பாயிண்ட்ஸ் எழுதி வச்சுக்கலாம். ஏன்னா எழுதணும்னு அவசியம் இல்லை, திரும்பி திரும்பி வந்துட்டு தான் இருக்கும். இந்த சாப்டர்ல இப்பதான் வந்திருக்கு. ஆனா திரும்பி வேற எதுலயும் உங்களுக்கு கொஸ்டின் கேட்கும்போது அந்த சாப்டர்லயும் இருக்கும். அடுத்தது உணர்ச்சிகள். அதனால நமக்கு வந்து என்னெல்லாம் உணர்ச்சி ஏற்படுறது அப்படின்னு. அப்ப இது வேற ஒரு ஸ்லோகம். பாஷ்யத்புத வீரா கருணா ரௌத்ர பிபத்ஸ பயா பஞ்சவிதா பக்தே கௌனா சப்தரசஹயா. In addition to the 5 direct mellows, there are 7 indirect mellows known as laughter, wonder, chivalry, compassion, anger, disaster and fear. அப்படின்றது 5 நேரடி பக்தி பார்த்தோம். இதெல்லாம் 5 நேரடியான பக்திகள். அதை தவிர சிரிப்பு, ஆச்சரியம், வீரம், இரக்கம், கோபம், பேரழிவு மற்றும் பயம் என 7 மறைமுக உணர்ச்சிகளும் உள்ளன. என்னது? ஹாஸ்யம்னா சிரிப்பு, அத்புதா அப்படின்னா ரொம்ப ஆச்சரியமா, அந்த மாதிரி ஒரு வண்டர் இல்லையா, பகவானோட ஒரு லீலைகளும் பார்த்தா நமக்கு ஆச்சரியமா இருக்கும். சிலதெல்லாம் ரொம்ப சிரிப்பா வரும். அந்த மாதிரி சிவல்ரி, நல்ல வீரம், பகவானோட இந்த வீர செயல்லாம் நிறைய இருக்கும். அதெல்லாம் அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பிரஷன் நம்ம கொடுக்கலாம். கருணா, ரொம்ப பாவம், அந்த மாதிரி ஒரு பத்தட்டிக் ஃபீலிங், அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்கலாம். ரௌத்ர, கோவம், அந்த மாதிரி ஒரு நம்மளோட இது காட்டலாம். பிபத்ஸா, தட் இஸ் டிசாஸ்டர், நிறைய பேரை அழிக்கிறாரே. அப்புறம் பயா, ஒரு ஃபியர்ஃபுல்னஸ். ஸோ இந்த மாதிரி 7 செகண்டரி ரசா அந்த குணங்களும் இதுல வந்து தெரியாது. சும்மா ஒரு இதுதான் கொடுத்துருக்கா, எந்த சாப்டர் எல்லாம் போடல. ஓகே, அடுத்தது 11.15 to 19. அர்ஜுனா ஸ்பீக்ஸ் ஹிஸ் ரியலைசேஷன். அவர் என்ன புரிஞ்சுட்டு இருக்காரு இந்த அர்ஜுனா யூனிவர்சல் ஃபார்ம் பார்த்து அவர் என்ன புரிஞ்சுட்டு இருக்கான்னு சொல்லி இப்ப அர்ஜுனா சொல்ல போறாரு. இன்னும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த சாப்டர் இஸ் ஃபுல்லா ஒரு இது என்னது ஸ்லோகம் ரொம்ப அற்புதமா இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த 11th 12th இனிமேலாம் ரொம்ப நல்லா வரும். அர்ஜுனன் பிரபஞ்ச வடிவத்தின் அவரது உணர்தல்களை பேசுகிறார். என்னெல்லாம் அவர் புரிஞ்சுட்டார் அப்படின்னு. யாரு? ஜி கல்பனா மாதாஜி, பபிதா. வந்துட்டீங்களா மாதாஜி? ஓகே, யார் வந்துட்டாங்க? சாவித்ரி மாதாஜி. சாவித்ரி படிங்க. உங்களோட டர்ன் தானே இப்போ? தெரியல. ஆமாங்க மாதாஜி. படிங்க. ஹரே கிருஷ்ணா. பஷ்யாமி தேவான் தவ தேவதேகே. அர்ஜுன யார் சொல்றா? அர்ஜுன வாச்சம் பஷ்யாமி தேவான் தவ தேவதேகே சர்வாம் ததா பூத விசேஷ சங்கான் பிரம்மாணமீசம் கமலாசனஸ்தம் ருஷீம் ச சர்வான் உரகாம் ச திவ்யான். அர்ஜுனன் கூறினான், எனது அன்பிற்குரிய இறைவனே கிருஷ்ணா, எல்லா தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களும் உமது உடலில் சிறப்பாக வீற்றிருப்பதை நான் காண்கிறேன். தாமரை மலரில் அமர்ந்துள்ள பிரம்மதேவர், சிவபெருமான், பல்வேறு ரிஷிகள் மற்றும் திவ்யமான நாகங்களையும் நான் காண்கின்றேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணா, இது இந்த ராகத்தை பாடினால எந்த ராகம் எடுத்தா தெரியல. ராகம்லாம் கிடையாது, சும்மா இது வந்து நல்ல ஒரு ராகம் இருக்கும். பஷ்யாமி தேவான் தவ தேவதேகே சர்வான் ததா பூத விசேஷ சங்கான் பிரம்மாணமீஷம் கமலாசனஸ்துவம் ரிஷீம்ஸ சர்வான் உரகம் ச திவ்யான். ரொம்ப அழகா இருக்கும். இதெல்லாம் ஒவ்வொன்றும் பெருசு பெருசா இருக்கலையா, லாங் மீட்டர். சோ இந்த மாதிரி நல்லா வேற ஏதாவது ராகம் தெரிஞ்சா கூட இந்த ராகம் போட்டு பாடும்போது என்ன நல்லா பைஹாட்டே ஆயிடணும். சோ இதுல அர்ஜுனா என்ன சொல்ற? மை டியர் லார்ட் கிருஷ்ணா, ஐ சி அசெம்பிள்ட் இன் யுவர் பாடி. என்னெல்லாம் பாக்குறேன் உன் பாடியில எவ்வளவுலாம் இருக்கு. இப்படி இங்க ஒரு ரூபம் அப்படி தெரியறது, இங்க வேற இடத்துல அவுட்டர் சர்க்கிள்ல வேற எல்லாம் ரூபங்கள் தெரியறது. சோ ஐ சி அசெம்பிள்ட் இன் யுவர் பாடி ஆல் த டெமிகாட்ஸ். இருக்கிற தேவர்கள் தேவிகள் எல்லாம் எனக்கு தெரியறது. வேரியஸ் அதர் லிவிங் என்டிட்டிஸ், அதை தவிர யக்ஷர்கள், கிங்கர்கள், என்னெல்லாம் நமக்கு இப்ப எனக்கு பேர்லாம் தெரியல, அவளோட முகம்லாம் கூட எனக்கு தெரியறது. ஐ சி பிரம்மா சிட்டிங் ஆன் த லோட்டஸ் ஃபிளவர், அதுவும் நான் பாக்குறேன். பிரம்மா வந்து அந்த இது கமலத்துல உட்கார்ந்து இருக்க, அதையும் நான் பாக்குறேன். as well as Lord Shiva and all sages, முனிவர்கள், ரிஷிகள், என்னது பிரம்மா, சிவன் எல்லாரையும் நான் பாக்குறேன். அண்ட் டிவைன் சர்பென்ட்ஸ், என்னது பாம்புகளை கூட டிவைன் பாம்புகள், அதான் அந்த வாசுக்கி இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாமும் எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சது தெரியறது அப்படின்னு. அடுத்தது யார் மாதாஜி? நாதா மாதாஜி, பபிதா. अनेक बाहुतर वक्त्र नेत्रं पश्यामि त्वं सर्वदोनन्त रूपं नान्तं न मध्यं न पुनस्तवादिं पश्यामि विश्वेश्वर विश्वरूप.
உலகத்தின் இறைவனே, விஸ்வரூபமே, நான் உமது உடலில் பற்பல கைகளும் வயிறுகளும் வாய்களும் கண்களும் எல்லையற்ற எங்கும் பரவி இருப்பதை காண்கிறேன். உம்மில் நான் ஆதியையோ நடுவையோ முடிவையோ காணவில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றார்? அநேக பாகுதரன பாகுனா இது கைகள், நல்ல ஒரு யூனிவர்சல் ஃபார்ம், லார்ட் ஆஃப் யூனிவர்ஸ், ஒரு யூனிவர்சல் என்னெல்லாம் பாக்குறேன். I see in your body many arms, நிறைய கைகள் பாக்குறேன், நிறைய தொப்பைகள், என்னது வயிறுகள், அதெல்லாம் பாக்குறேனா, நிறைய வாய்கள், நிறைய கண்கள், அண்ட் கண்கள் expanded everywhere, எல்லா இடத்துலயும் அதான் எனக்கு தெரியுது, without limit. I see in you no end, ஒரு எண்டே இல்லாம நம்ம எங்க பார்த்தாலும் நீங்க தான் தெரியுறீங்க. நோ மிடில் அண்ட் நோ பிகினிங். ஒரு இங்கே ஆரம்பிச்சு இது வரைக்கும் முடியாது அப்படி இல்லவே இல்லை, வந்துட்டே இருக்கு, எல்லாம் தெரிஞ்சுட்டே இருக்கு. அதான் ரொம்ப நல்லா இருக்கும். அநேக பகுதர் ரொம்ப நல்லா இருக்கும், அதை படிக்கணும். எஸ், அடுத்தது யாரு மாதாஜி? மஞ்சுளா மாதாஜி. படிங்கோ. மஞ்சுளா மாதாஜி முன்னாடி எல்லாரும் படிச்சிட்டீங்களா? நீங்க எல்லாரும் படிச்சுங்க. படிங்க மாதாஜி. கிரீட்டினம் கதினம் சக்ரினஞ்ச தேஜோ ராசிம் சர்வதோ தீப்திமந்தம் பஷ்யாமி த்வாம் துர்நிரீக்ஷம் சமந்தாத் தீப்தா நலார்கத்யுதிமப்ரமேயம். உலகின் இறைவனே, விஸ்வரூபமே, நான் உனது உடலில் பற்பல கைகளிலும் வயிறுகளிலும் வாய்களும் கண்களும் எல்லையற்று எங்கும் பரவி இருப்பதை காண்கிறேன். உம்மில் நான் ஆதியையோ நடுவையோ முடிவையோ காணவில்லை. அதோட இது வேற மீனிங் போட்டிருக்கு. கிரீட்டினம் கதினம் சக்ரினம் பிகாஸ் சாரி மாதாஜி, முடிஞ்சாச்சே. திரும்பி அதே 17 இல்லையா? 17 மாதாஜி. படிங்க. அளக்க முடியாத சூரிய ஒளி அல்லது கொழுந்து விட்டு எரியும் நெருப்பினை போன்று எல்லா திசைகளிலும் பிரகாசமாக விளங்கும் ஜோதியினால் உமது உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது. இருப்பினும் பற்பல மகுடங்கள், கதைகள் மற்றும் சக்கரங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ள உமது உருவம் எல்லா இடங்களிலும் பிரகாசமாக விளக்குகிறது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. என்ன இருக்கு? இந்த பிக்சர் பார்த்தாலே தெரியும் இல்லையா, அவ்வளவு பிரகாசம், அந்த எல்லோ கலர் கண்ணு கூசுற ஒரு சூரியனே நம்மளால பார்க்க முடியாது. இத 100,000 சூரியன் உதிச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி பிரகாசமா இருக்கும். Your form is difficult to see, ரொம்ப கடினமா இருக்கு பாக்குறதுக்கு. பிகாஸ் என்னக்கா glaring effulgence, அவ்வளவு லைட் பிரகாசம் இருக்கும், ஸ்ப்ரெடிங் ஆன் ஆல் சைட்ஸ், எல்லா இடத்துலயும் அவ்வளவு பிரகாசம் இருக்கு. லைக் பிளேசிங் ஃபயரோட நெருப்பு எரிஞ்சா எப்படி இருக்கும், அவ்வளவு பிரகாசமா எரிஞ்சுட்டு இருக்கு. I mean, வந்து அவ்வளவு பிரகாசமா இருக்கு. Or the immeasurable radiance of the sun. பகவான் இது சூரியன் நிறைய சூரியன்கள் வந்து எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஒளியோட இருக்கு. Yet I see this glowing form everywhere. எல்லா இடத்துலயும் இது பரவி இருக்கு. இந்த மாதிரி ஒளி வெண்ணு ஒரே இடத்துல அந்த மாதிரி இல்லை, எல்லா இடத்துலயும் பரவி இருக்கிறது. adorned with various crowns, நிறைய இந்த மாதிரி கிரீடங்கள்லாம் வச்சிருக்கா. எல்லாரோட தலையிலும் கிரீடங்கள்லாம் எனக்கு தெரியாது, அதெல்லாம் க்ளோ ஆகுது. கிரீடம் எல்லாம் கூட அதுல வந்து ஜொலிக்கிறதா அப்படி. அண்ட் வேற என்னெல்லாம் கதை ஆயுதங்கள்லாம் வச்சிருக்காங்க இல்லையா, வேலு சூழு அந்த கதை சக்கரம், அதெல்லாம் கூட எவ்வளவு அந்த ஒளிமயத்துல நல்ல ஜொலிக்கிறதா. இதெல்லாம் வந்து எவ்வளவு அழகா கொடுத்துருக்கேன்னு நினைச்சு பாக்குறேன். ஓகே, 18. அடுத்தது யாரு? திரும்பி துர்கா மாதாஜி தான். இன்னும் கொஞ்சம் எடுக்கலாம், ஏன்னா 55 ஸ்லோகம் இருக்குது, அப்ப நமக்கு முடிக்கணும். துர்கா மாதாஜி ரெடியா? எஸ் மாதாஜி. त्वम् अक्षरं परमं वेदितव्यं त्वम् अस्य विश्वस्य परं निदानं त्वम् अव्यय शाश्वत धर्मगोप्ता सनातनस्त्वं पुरुषो मतोऽस्मि. அறிய வேண்டிய வகையில் முதன்மையானவர் நீரே, எல்லா அகிலங்களுக்கும் இறுதி ஆதாரம் நீரே, நீர் அழிவற்றவர், மிக பழமையானவர், தர்மத்தின் நித்திய பாதுகாவலர் மற்றும் புருஷோத்தமராகிய முழு முதற் கடவுள். இதுவே எனது அபிப்பிராயம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. You are the supreme primal object. நீதான் முழு முதற் கடவுள். இங்க இதெல்லாம் பார்த்தா நமக்கு அதிசயமா இருக்கும். இங்க எல்லாம் அந்த என்னது ஒரு நெப்டியூன், இதை என்ன சொல்லுவ, பிளூட்டோ, ஜூபிட்டர், இந்த என்ன சொல்ற பிளானட்ஸ்,
இந்த பிளானட் எல்லாம் இப்ப எர்த் எல்லாம் இங்க இருக்கு, அதுக்கு மேல இவ்வளவு பெரிய அவர் வந்து அவ்வளவு பெரிய இதான் காட்டுறார். இதுல கணபதி காட்டுறார், சிவனுக்கு தெரியறது, ஹனுமானோட ஃபேஸ் போட்டிருக்க எல்லாம் இங்க தெரியாது. So you are the supreme primal objective, you are the ultimate resting place of all this universe. கடைசியில எங்க போனோம்னா உன்னோட இடம் தான், வேற ஒரு இடமும் இல்ல. அதுதான் அவ்வளவு பெரிய, அவ்வளவு you are the last. அதுக்கப்புறம் இப்ப நம்ம ஒரு என்னது சென்னைக்கு எல்லாம் போச்சுன்னா, ட்ரெயின் போச்சுன்னா அது சென்னைக்கு அப்புறம் எங்க இருக்கும்? அந்த ட்ரெயின் வேற எங்கேயும் போகாது, அதுதான் லாஸ்ட் டெஸ்டினேஷன் இல்லையா? அதுக்கப்புறம் இறங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம பஸ்ஸோ இல்ல வேற ட்ரெயினோ பிடிச்சிருந்தா போகணும் இல்லையா? அந்த மாதிரி இது பகவான் தான் லாஸ்ட் டெஸ்டினேஷன். அதுக்கப்புறம் வந்து வேற இந்த கிருஷ்ண பகவான் தான் லாஸ்ட். அதுக்கப்புறம் வந்து வேற ஒரு இவர் மூலமா வேற என்னவோ இருக்கு அப்படின்னு மீன்ஸ் இவரை தாண்டி வேற ஒண்ணும் கிடையாது. யூ ஆர் இன்எக்ஸாஸ்டிபிள். ஓகே, இந்த அளவு வரைக்கும் பகவான் இருக்கா, அதுக்கப்புறம் ஒரு இடம் இருக்கு அப்படின்னு பார்த்தா அது மாதிரி இல்லவே இல்லை. அண்ட் யூ ஆர் த ஓல்டஸ்ட். எவ்வளவு ஓல்டஸ்ட்? அவர் யாரு? இது பகவத்கீதா வந்து அந்த 3rd சாப்டர் 4th சாப்டர்ல பார்த்தோம். சூரிய பகவானுக்கு இவர் வந்து சொல்லி கொடுத்திருக்காரு ஃபர்ஸ்ட். அப்ப எவ்வளவு ஓல்டுன்னு நினைச்சு பார்க்கலாம், அவ்வளவு பழமையானவர். யூ ஆர் த மெயின்டெனர் ஆஃப் த இட்டர்னல் ரிலீஜியன், personality of God. This is my opinion. நீதான் எல்லா ஆதாரம். என்னது? நமக்கு ஒரு ரிலிஜன், நம்மளோட ஒரு ரிலிஜன் சனாதன தர்மம் இருக்கு. இது எல்லாத்துக்கும் ஆதாரம் யாரு? உங்க மூலமா தான் எல்லாமே வந்திருக்கு. நீங்க தான் அதுக்கு எல்லாம் காஸ், ஆதாரம் அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் விவரிக்கிறார். சோ அர்ஜுனாஸ் டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் காலரூபம். காலரூபம் எப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாரு. இந்த மாதிரி வாயில எல்லா மனுஷனும் போறீங்களா இப்ப பாக்கலாம். 19ல இருந்து 31 வரைக்கும் இப்ப எவ்வளவு பாக்கலாம், 25 வரைக்கும் பார்க்கலாம். லெட்ஸ் see எவ்வளவு முடிக்கும். ஓகே, சோ காலத்தினால எப்படி எல்லாம் அழிய போறது இதுவும் நம்ம வந்து பார்க்கலாம். எப்படி எல்லாம் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்க. இதுக்கப்புறம் ஒரு யுகம் வந்து எல்லாம் அழிஞ்சு போகும். திரும்பி திரேதா யுகம், தட் இஸ் சாரி திரும்பி கிருத்த யுகம் வரும். சத்திய யுகம், துவாபர யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், இந்த மாதிரி அப்புறம் கலியுகம் திரும்பி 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 வரது போறது இதெல்லாம் பார்க்கலாமா. ஓகே, 19 நெக்ஸ்ட் யாரு மாதாஜி? பாரு படிச்சேன். படிங்கோ. அநாதி மத்யாத்ம அனந்த வீரியம் அனந்த பாஹோம் சசி சூரிய நேத்ரம் பஷ்யாமி த்வாம் தீப்த ஹுதாக்ஷ வக்ரம் ஸ்வதேஜசா விஸ்வமிதம் தபந்தம். முழுமுதற் கடவுளின் 6 வைபவங்களுக்கு எல்லை இல்லை. இங்கும் மற்றும் பல இடங்களிலும் இது பலமுறை கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் சாத்திரங்களின்படி கிருஷ்ணருடைய பெருமைகள் மீண்டும் மீண்டும் கூறப்படுவது ஒரு இலக்கிய பலவீனம் அல்ல, பெரும் ஆனந்தத்தின் அல்லது வியப்பின் அல்லது குழப்பத்தின் சமயத்தில் ஒரே விஷயத்தில் மேன்மேலும் மீண்டும் உரைக்கப்படும் என்பது கூறப்பட்டுள்ளது. இது தவறல்ல. ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்ன கொடுத்திருக்கு? வித்தவுட் ஒரிஜின். ஏதோ ஒரு நமக்கு இப்ப நம்ம எல்லாம் பிறந்திருக்கோம்னா ஒரு டேட் ஆஃப் பர்த் இருக்கும், நமக்கு ஒரு அம்மா அப்பான்னு பேர் இருக்கும், அவளுக்கு ஒரு அம்மா அப்பான்னு இருக்கும். அப்படி ஏதோ ஒரு ஆதாரமாக இருக்கு. இவருக்கு அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இஸ் ஒரிஜின். அவருக்கு இவர் தான் ஒரிஜின். இவருக்கு மேல ஏதாவது ஒண்ணு இருக்கு, அதுல இருந்து வந்திருக்கா? இல்ல, அந்த மாதிரி இல்லவே இல்லை. இவர் தான் முதல்ல இருந்து வந்தவர். இவர் தான் முதல்லயும் இவர் தான், எண்ட்லயும் இவர் தான் இருக்கார். யுவர் க்ளோரி இஸ் அன்லிமிட்டட். எவ்வளவு சொன்னாலும் போறது. அவ்வளவு வந்து க்ளோரினா என்னது, நிறைய பேசினே போலாம் அவரோட வைபவத்தை பத்தி. You have numberless arms. நிறைய கைகள் உங்களுக்கு இருக்கு. And the sun and moon are your eyes. கண், சூரியனும் சந்திரன் தான் உங்க கண்கள். இதுல போட்டிருக்கேன். என்னது? அனந்த வீரியம் சசி சூரிய நேத்திரம். சசினா இது மூன், சூர்யா சன், நேத்திரம்னா இந்த கண்கள். சோ சசி சூரிய நேத்திரம். Sun and moon are your eyes. அப்படி போட்டிருக்கேன். And I see you with blazing fire coming forth from your mouth. வாயை தொண்டு அதுல இருந்து ஃபயர் மாதிரி வர்ணன் இருக்கு. blazing fire coming forth from your mouth, burning the entire universe by your own radiance. உங்களோட இந்த பெரிய அந்த என்னது இந்த எஃபல்ஜன்ஸ், இது பிரகாசத்தினாலே ஃபுல்லா அழிக்கக்கூடிய திறன் இருக்கு அந்த இதுல பிரகாசத்துல. அப்புறம் உங்க வாயில இருந்து நெருப்பா அப்படி கொட்டுறது. அனிலேஷன் அவர் தானே ஹெல்ப் பண்றாரு. அனிலேஷனுக்கும் எல்லாம் அந்த யுகம் முடியறதுக்கு அதெல்லாம் தெரியறதும். அடுத்த 11.20. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தியாவா பிருதிவ்யோரித மந்தரம் ஹி வியாப்தன் த்வயைகேன திசச்ச சர்வாக திருஷ்வாத்புதம் ரூபமுக்ரம் தவேதம் லோகத்ரயம் ப்ரவ்யக்திதம் மகாத்மன். நீர் ஒருவராக இருப்பினும் புறவெளி எங்கும் பறந்திருக்கின்றீர். எல்லா கிரகங்களிலும்
அவைகளுக்கு மத்தியில் உள்ள இடங்களிலும் நிறைந்து இருக்கின்றீர். சிறந்தவரே, பயங்கரமான இந்த உருவத்தை நான் காண்கையில் எல்லா கிரக மண்டலங்களும் நடுங்கி குழம்பி இருப்பதையும் என்னால் காண முடிகிறது. ஹரே கிருஷ்ணா. So although you are one, நீங்க ஒரு ஆள் தான், ஆனா you spread throughout the sky. ஆனா நீங்க ஒரு ஆள்னாலும் ஃபுல்லா அப்படி வந்து வியாபிச்சிருக்க, ஃபுல் அந்த ஸ்கை வந்து உங்களோட ரூபத்தினாலே அப்படி வியாபிச்சிருக்கு. அண்ட் பிளானட்ஸ், என்னது மெர்குரி, வீனஸ் எல்லாம் நம்ம சொல்றோமே, அது எல்லாம் ஒரு பிளானட்டும் அண்ட் ஆல் ஸ்பேஸ் இன் பிட்வீன், அதுலயும் நீங்க தான் வியாபிச்சிருக்க. பிளானட், அந்த பிளானட் மாத்திரம் இல்லாம அதுக்கு நடுவில் உள்ள இடத்துல கூட உங்களோட இதுதான் தெரியாது. Oh great one, seeing this wondrous and terrible form, all the planetary systems are perturbed now. நான் மாத்திரம் கன்ஃபியூஸ்டு, ஆச்சரியமா பார்க்கல, அந்த பிளானட் எல்லாம் கூட ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கு. எல்லாமே அவ்வளவு பெரிய உருவம் எடுத்து காட்டுறாரு இல்லையா, எல்லாமே கொஞ்சம் டிஸ்டர்ப்டா இருக்கு. அடுத்து 11.21 பிரபுஜி தானே? சாரி, படிக்கிறேன். அமி ஹித்வாம் சுரசங்கா விஷந்தி கேஹித் பீதாக பிராஞ்சலயோ க்ருணந்தி ஸ்வஸ்தித்யுக்த்வா மகர்ஷி சித்த சங்காக ஸ்துவந்தி த்வாம் ஸ்துபிபிஹ புஷ்கலாபிஹ புஷ்கலாபி. தேவர்கள் அனைவரும் உம்மிடம் சரணடைந்து உம்மில் புகுந்து கொண்டுள்ளனர். அவர்களில் சிலர் மிகவும் அச்சமுற்று கூப்பிய கரங்களுடன் பிரார்த்தனை செய்கின்றனர். மகாரிஷிகளும் சித்தர்களும் அமைதி என்று கதறியபடி வேத மந்திரங்களை பாடி உம்மிடம் பிரார்த்தனை செய்கின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்ற? ஆல் த ஹோஸ்ட் ஆஃப் டெமிகாட், யாரெல்லாம் இருக்காங்க, டெமிகாட்ஸ் வந்திருக்காங்க, சரண்டரிங் பிஃபோர் யூ அண்ட் என்ட்ரிங் இன்டு யூ. உங்க பக்கத்துல அப்படியே தெரியறாரு, எல்லாம் அவரோடைய பக்கத்துல, ஏன்னா அவரால்தான் எல்லாம் உருவாக்கப்பட்டது. அவர் பக்கத்துல இருக்க எல்லாம் சரண்டரிங், டோட்டலி அவரோட கண்ட்ரோல்ல இருக்க, எல்லாம் சரண்டர்டா இருக்காங்க. அண்ட் என்ட்ரிங் இன்டு யூ, எல்லாம் உங்ககிட்டயே அப்படி வந்து ஐக்கியமாறாங்க. Some of them very much afraid. சில பேர்லாம் ரொம்பவே பயந்து நடுங்கிட்டு இருக்காங்க. Are offering prayers with folded hands. என்ன இவ்வளவு பெரிய அந்த இதை உருவத்தை பார்த்து பயந்து பிரேயர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, கை கூப்பிண்டு. Course of great sages and perfected beings crying all peace. சமாதானம் ஆயிடுங்க, இந்த உருவம் வேண்டாம், இந்த உருவம் வேண்டாம், நீங்க சமாதானம் ஆகி நார்மல் உருவத்துக்கு வாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ப்ரே பண்றாங்க. Are praying to by singing the Vedic hymns. வேதத்துல என்னெல்லாம் கொடுத்துருக்கோ அதெல்லாம் சொல்லி சமாதானம், ஆல் பீஸ். ஆல் பீஸ்னா என்ன அர்த்தம்? சமாதானம் ஆயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வேண்டாங்க. 11.22 நெக்ஸ்ட் யாரு மாதாஜி? நான் படிக்கிறேன் மாதாஜி. ஜெயலட்சுமி, ராஜலட்சுமி மாதாஜி. நீங்க தானா? ருத்ராதித்யா வசவோ ஏச்ச சாத்யா விஸ்வேஷ்வினௌ மருதசோஷ்ம பாஷ்ச கந்தர்வ யக்ஷாசுர சித்த சங்கா வீக்ஷந்தே த்வாம் விஸ்மிதாஷ்சைவ சர்வே. சிவபெருமானின் பல்வேறு தோற்றங்கள், ஆதித்யர்கள், வசுக்கள், சாத்தியர்கள், விஸ்வ தேவர்கள், இரு அஸ்வினிகள், மருத்துக்கள், முன்னோர்கள், கந்தர்வர்கள், யக்ஷர்கள், அசுரர்கள், சித்தர்கள் என அனைவரும் உம்மை வியப்புடன் பார்த்து கொண்டுள்ளனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாம் அவருக்குள்ள ஐக்கியமா இருக்கா, எல்லாம் ஒரு மாதிரி வேண்டிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. All the various manifestation of Lord Shiva, the Adityas, the Vasus, Sadhyas, படிச்சோமே அதேதான். Vishwadevas, two Ashwina Kumara, the Maruts, சொன்னீங்களே புயல் காற்று, அந்த மாதிரி. The forefathers, the Gandharvas, the Yakshas, the Asuras and the perfected demigods are all beholding you in wonder. எல்லாம் அதிசயமா உங்களை பார்த்துட்டு இருக்கா, எல்லாம் காட்டுறாரா, அவெல்லாம் அதிசயமா பார்த்துட்டு இருக்காரு பகவான். எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே போலாம், அது நிறைய இருக்கு. 31 வரைக்கும் இதேதான் எக்ஸ்பிளனேஷன். எஸ், நெக்ஸ்ட் யாரு மாதாஜி? நான் மாதாஜி, நானு படிக்கிறேன். ரூபம் மகத்தே பகுவத்ர நேத்ரம் மகாபாகோ பாகுருபாதம் பகுஹுதரம் பகுதம் கராலம் திருஷ்ட்வா லோகா பிரவ்யதிதாஸ்ததாஹம்
ததாகம்னு வரணுமா மாதாஜி? ததாகம். ததாகம் தான். ததா. வலிமையான புயங்களை உடையவரே, உமது பற்பல முகங்கள், கண்கள், கைகள், வயிறுகள், கால்கள் மற்றும் உமது பற்பல பயங்கரமான பற்களை கண்டு தேவர்கள் உட்பட உலகில் உள்ள அனைவரும் குழம்பி உள்ளனர். அவர்களை போலவே நானும் குழம்பி உள்ளேன். கோரப்பற்கள்லாம் தெரியறதான். So, oh mighty armed one, பகவான் சொல்ற all the planets இருக்கிற அந்த என்ன பிளானட் கிரகங்கள், எல்லா கிரகங்கள் டெமிகாட், ஒரு கிரகத்துல ஒரு டெமிகாட் இருக்காங்க இல்லையா, அந்த அதுல இருக்கிற டெமிகாட்ஸ் எல்லாம் டிஸ்டர்ப்டா இருக்காங்களா. சீயிங் யுவர் கிரேட் ஃபார்ம், இந்த மாதிரி ஃபார்மை பத்தி எல்லாம் பயந்துட்டாச்சு. வித் இஸ் மெனி ஃபேசஸ், ஐஸ், நிறைய மூஞ்சி முகங்கள், நிறைய கண்கள், கைகள், தைஸ், தொடைகள், லெக், காலு, பெல்லிஸ், வயறு எல்லாம், மெனி டெரிபிள் டீத், எல்லாம் பற்கள் எல்லாம் பார்த்து நல்லா பயந்துட்டு இருக்காங்க. அண்ட் ஆஸ் தேர் டிஸ்டர்ப், அவங்க எல்லாம் இவ்வளவு டிஸ்டர்ப்டா இருக்காங்களோ அது போல நானும் கொஞ்சம் பயந்துண்டாச்சு, நானும் பயந்துருக்கேன் அப்படின்னு முடிக்கிறார். ஆனா என்ன இருக்கு, எக்ஸ்பிளைன் பண்ணே போற. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது யாரு மாதாஜி? சாவித்ரி. படிங்க. நபஸ்பிருஷம் தீப்தமநேகவர்ணம் व्याताननं दीप्तविशालनेत्रं दृष्ट्वा हि त्वां प्रव्यथितान्तरात्मां त्रुतिं तविन्तामि चमं च विष्णो. எங்கும் நிறைந்த விஷ்ணுவே, வானத்தை தொடும் உமது பற்பல ஒளிரும் நிறங்கள், திறந்த வாய்கள் மற்றும் பிரகாசிக்கக்கூடிய விசாலமான கண்களுடன் உம்மை நான் காணும் போது எனது மனம் பயத்தினால் குழம்புகின்றது. எனது மனதின் சமநிலையை தக்க வைப்பது இனிமேல் என்னால் இயலாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப குழம்பி போயாச்சு அவர். பார்த்து குழம்பி போயிட்டார். ஆல் பர்வேடிங் விஷ்ணு, எல்லா இடத்துலயும் வியாபிச்சிருக்கிற விஷ்ணு. சீயிங் யூ வித் யுவர் மெனி ரேடியன்ட் கலர்ஸ், இவ்வளவு கலர்ஃபுல்லா ஒரு ஒண்ணு பார்க்க டச்சிங் த ஸ்கை, அவ்வளவு பெரிய இது ஸ்கையே டச் பண்றதாம். யுவர் கேப்பிங் மவுத்ஸ், வாய் திறந்து இந்த மாதிரி பெரிய ஒரு கேப், ஓப்பன் மவுத், அண்ட் யுவர் கிரேட் க்ளோயிங் ஐஸ். மை மைண்ட் இஸ் பர்டர்ப்ட் பை ஃபியர். பயத்தால எனக்கு நடுக்கமே வந்தாச்சு. ரொம்ப நான் குழம்பி போய் எனக்கு பயத்துல நான் நடுங்குறேன். ஐ கேன் நோ லாங்கர் மெயின்டைன் மை ஸ்டடினது. என்னால இவ பொறுத்துட்டு உங்களை பார்க்க என்னால முடியவே முடியாது. நான் நடுங்கி போயாச்சுன்னு. ஆர் இக்லிபிரியம் இன் மைண்ட். என்னால மனசுலயும் எனக்கு அந்த தைரியம் போயிடுத்து. எனக்கு சமாதானமா இல்லை. இதுவும் உடம்பும் எனக்கு தள்ளாடுறது, ஸ்டடினஸ் போயிடுது. ஸ்டடியா நிக்கிறவன்லாம் உங்களுக்கு கொஞ்சம் ஆடி போயிட்டேன். அடுத்த 11.25 யாரு மாதாஜி? ராதா மாதாஜி. படிங்க. दंशरात्करालानि चदे मुखानि दृष्ट्वैव कालानल सन्निभानि दिशो न जाने न लभे च शर्म प्रसीद देवेश जगन्निवास. தேவர்களின் இறைவனே, உலகங்களில் அடைக்கலமே, என்னிடம் கருணை காட்டுங்கள். கால நெருப்பினை போன்ற உமது முகங்களையும் பயங்கரமான பற்களையும் கண்டபின் எனது மனதை நிலைநிறுத்த முடியவில்லை. எல்லா திசைகளிலும் நான் குழம்பியுள்ளேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ லார்ட் ஆஃப் லார்ட்ஸ், எல்லா பகவானோட இருக்கிற பகவான் யாரெல்லாம் தேவர்கள் இருக்கோ அவங்களோட எல்லாம் பகவானே ஒரு ரிஃப்யூஜ் ஆஃப் த வேர்ல்ட். எல்லாம் வேர்ல்ட் எல்லாம் அங்க இருந்துதான் உங்ககிட்ட இருந்து ஆரம்பிச்சிருக்கு. பிளீஸ் பி கிரேஷியஸ் டு மீ. கொஞ்சம் தயவு காட்டுங்கோ. என்னதுக்கு தயவு காட்டணும்? ஐ கேன் நாட் கீப் மை பேலன்ஸ் சீயிங் திஸ். இந்த மாதிரி இந்த உருவத்தை எனக்கு பார்க்க இனிமே என்னால முடியாது. யூஆர் பிளேசிங் டெத் லைக் ஃபேஸஸ். மூஞ்சி எல்லாம் அப்படி ஒரு நெருப்பு வருது, ஒரு முகத்துல இருந்து நெருப்பு வருது. டெத்து, நம்ம ஒரு யமனை பார்த்தா என்ன பயம் வரும்? ஒரு டெத்து நம்ம கண் முன்னாடி நிக்கிறது அப்படின்னா எப்படி ஒரு பயம் வரும்? அந்த மாதிரி உங்க ஃபேஸஸ் எல்லாம் பார்த்திருக்கேன். ஆஃபுல் டீத், பல்லெல்லாம் பார்த்து கோரமான பற்களை பார்க்க என்னால இனிமே முடியாது. இனிமே உங்களை இந்த உருவத்தை என்னால பார்க்க முடியாது. இன் ஆல் டைரக்ஷன்ஸ் ஐ அம் பில்ட். எங்க திரும்பினாலும் இந்த மாதிரி முகம் தான் தெரியறது. எனக்கு வேண்டாம், என்னால பார்க்க முடியாது. போறோம், எனக்கு தயவு காட்டுங்க. எனக்கு இந்த உங்களோட இந்த ரூபம் எனக்கு பார்க்க முடியாது இல்ல அப்படின்னு சொல்லிட்டேன். 26, 27. நெக்ஸ்ட் யாரு மாதாஜி? மஞ்சுளா மாதாஜியா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ராஷ்டிரஸ்ய புத்ராஹ சர்வே சஹைவாவ நிபால சங்கைஹ பீஷ்மத்ரோணः சூதபுத்ரஸ்ததாசௌ சஹாஸ்மதீயைரபி யோதமுக்யைஹ. மாதாஜி 2 இருக்கு, 2 படிச்சுட்டுங்களா? 2 படிங்கோ. வக்த்வா நிதே த்வரமானா விஷந்தி
दंष्ट्रा करालानि भयानकानि केचित् विलग्ना दशनान्तरेषु सन्दृशन्ते चूर्णितैरुत्तमाङ्गैः. தனது கூட்டத்தை சேர்ந்த மன்னர்களுடன் திருதராஷ்டிரனின் எல்லா புத்திரர்கள் பீஷ்மர், துரோணர், கர்ணன் மற்றும் நமது முக்கிய வீரர்களும் உம்முடைய வாய்க்குள்ளே விரைந்து நுழைகின்றனர். அவர்களின் சிலர் உமது பற்களுக்கிடையே நசுக்கப்படுவதையும் நான் காண்கிறேன். ஹரே கிருஷ்ணா. என்னெல்லாம் பாக்குற? all the sons of Dhritarashtra எல்லாம் உங்க வாய்க்குள்ள போறாங்க. along with their allied kings. யாரெல்லாம் கிங் அவருக்கு வந்து ஹெல்ப்பா இருந்தாங்களோ சண்டை போடுறது. இன்னும் சண்டையே ஆரம்பிக்கல. ஓகே, வாய்ஸ் வரல. ஹரே கிருஷ்ணா. வரலையா இன்னும்? யாருக்குமே கேட்கலையா என்னோட வாய்ஸ்? எங்கேயோ சவுண்ட். அது இப்ப மஞ்சுளா மாதாஜி வீட்டுல இருந்து சவுண்ட் வருது. இல்ல அவ இப்ப எல்லாருமே மியூட்டா இருக்காங்களே. மஞ்சுளா மாதாஜி மியூட், எல்லாரும் மியூட். இப்ப வருதா இல்லையா? என்னோட யாரோ ஒரு ஆள் சொல்லுங்க பாக்கலாம். என் வாய்ஸ் வருதா? கேக்குது. கல்பனா மாதாஜி பாருங்க உங்க வீட்டுல ஏதாவது, உங்க கம்ப்யூட்டர்லயோ மொபைல்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா பாருங்க. ஹரே கிருஷ்ணா. சோ இதுல என்ன சொல்ற? திருதராஷ்டிர புத்திரர்கள்லாம் உங்க வாயில நுழையறாங்க. அவருக்கு ஹெல்ப் பண்ற கிங் எல்லாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவளோட அழிவு நிச்சயம். மதிப்பு அவருக்கே ஃபியூச்சர் தான். இதுக்கு முன்னாடி ஸ்லோகம்ல பார்த்தோம் இல்லையா? மாதாஜி ஒண்ணுமே கேட்கல மாதாஜி, கட் ஆயிட்டு இருக்கு. நீங்க திரும்பி ரீஜாயின் பண்ணுங்க மாதாஜி. சொல்லுங்க, யாராவது அவர்கிட்ட எப்படி சொல்ல முடியும்? போன் பண்ணி சொல்லுங்க ஜி கல்பனா மாதாஜிக்கு. ஏன்னா அவருக்கு தான் கேட்கல. பாக்கி எல்லாருக்கும் கேக்குறது இல்லையா என்னோட வாய்ஸ்? இப்ப கேக்குதுங்க மாதாஜி. சரி சரி சரி. உங்கதான் எல்லாருக்கும் கேக்குறதுங்கிறா. உங்களுக்கு மாத்திரம் கேட்கலன்னா திரும்பி ஜாயின் பண்ணிடலாம். திரும்பி you should leave the meeting and join again. Okay? Okay. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ என்ன சொல்ற? இன்னும் சண்டே ஆரம்பிக்கல. சண்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி போயிட்டு பார்த்து இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. பகவத்கீதா இவர் கீதா சொல்றது இதான். ஆனா இவரே என்ன பாக்குறாரு? கடந்து போன காலமும் பார்க்கலாம்னு சொன்னார் இல்லையா கிருஷ்ணர்? நிகழ்காலம், கடந்து போன காலம், ஃபியூச்சர், இனிமே வரப்போற காலம் எல்லாம் உனக்கு கண்ணுக்கு தெரியும் அப்படின்னு என்ன பாக்குறாரு? இந்த துரோணர், கர்ணா, யாரெல்லாம் இருக்கா, பீஷ்மர், திருதராஷ்டிர புத்திரர்கள், அவருக்கு ஹெல்ப் பண்ற கிங் எல்லாம் அழிஞ்சு போறது இவர் பாக்குறான். அழிஞ்சுன்னா என்ன அர்த்தம்? வாய்க்குள்ள நுழையற. வாய்க்குள்ளன்னா போய் சிக்கிறது தானே. அப்படியே அன்ஹிலேட் அப்படின்னா என்னது? முடியறது. என்னது? தே கெட் என்னது சொல்லுவா? அனிலேட். எக்ஸாக்ட் வேர்ட். காலம் முடிஞ்சிடுறது. அவ இறக்க போறாங்க நல்லாவே தெரியாது. இந்த சண்டையில குருக்ஷேத்திர போர்ல யாரு வின் பண்ண போறான்னு நல்லா தெரியாது. எல்லாருமே அழிய போறாங்க. அழியறது அந்த வேர்டு தான் எனக்கு பணமா இருக்கு. எல்லாம் அழிஞ்சு போறதெல்லாம் நம்ம பாக்குறாரு. அண்ட் அவர் சீஃப் சோல்ஜர்ஸ் ஆல்சோ எல்லாரும் யாரெல்லாம் சோல்ஜர்ஸ் இருக்காங்களோ, என்னெல்லாம் கிங்ஸ் எல்லாம் இருக்காங்களோ எல்லாம் அழிஞ்சு போறதை நான் பாக்குறேன். அழியறதுன்னா அவரோட வாய்க்குள்ள வாய் திறக்கிறதும் அந்த ஃபயர்க்குள்ள எல்லாம் போறாங்க. rushing into a fearful mouths. உங்களோட இருக்கிற எல்லாரோட வாயெல்லாம் இப்படி திறந்திருக்கு. எல்லா இதுலயும் உள்ள போறாங்க. And some I see trapped with heads smashed between your teeth. உங்க பல்லுக்கு இடையில தலையெல்லாம் சிக்கிண்டு அப்படி என்னது தலையை நெசுங்கி அந்த மாதிரி எல்லாம் தெரியறது அப்படின்னு சொல்லிட்டு. இது நான் டிராமா கிடையாது. இதை பகவத்கீதாலயே எழுதிருக்கு. அவர் கிருஷ்ணர் சொன்ன அதேதான் போட்டிருக்கு. அதோட மீனிங் நான் யாரும் குப்டப் ஸ்டோரியே கிடையாது. சோ இது நிஜமாவே கிருஷ்ணர் சொன்னதுதான் இதை போட்டிருக்கு. அண்ட் some I see trapped with heads smashed. அப்படின்னா தலையெல்லாம் உங்க வாயில சிக்கி பல்லுக்கு இடையில சிக்கி சுக்கு நூறா உடையறது அப்படிப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி உங்க பல்லுக்கு இடையில அந்த மாதிரி ஆர்ட் எல்லாமே எனக்கு பாக்குறேன் அப்படின்னு. அடுத்தது நெக்ஸ்ட் யாரு மாதாஜி? யாரு படிச்சா இப்போ? மஞ்சுளா மாதாஜி படிச்சாங்க மாதாஜி. நெக்ஸ்ட் மாதாஜி எடுத்துருங்க சொல்லலாம். ஏன்னா இது கண்டினியூஸா இன்னும் 2-3 ஸ்லோகம் எடுத்து விட்டாங்க. யதா நதினாம் பஹவோ அம்புவேகாஹ இந்த டியூன்ல இருக்கும். யதா நதீனாம் பஹவோ அம்புவேகாஹ சமுத்ரேவாபிமுகத்ருவானோ யதா நதீனாம் பஹவோ அம்புவேகா சமுத்ரம் ஏவாம்புவந்தி ததா தவாமி நராலோகவீரா விஷாந்தி வக்ராணி அபிவிஜ்வலாந்தி. நதிகளின் பல்வேறு அலைகள் கடலை நோக்கி செல்வது போல இந்த மாவீரர்கள் அனைவரும் எரிகின்ற உமது வாய்களுக்குள் நுழைகின்றனர்.
என்ன சொல்றா, எப்படி வந்து as the many waves of the rivers flow into ocean, எல்லாம் ஒரு ரிவர் என்னது நதிகள்லாம் அந்த கடலை நோக்கி போறா போல எல்லா கிரேட் வாரியர்ஸ் எல்லாம் இந்த மாதிரி சண்டை போடுறதுக்கு வந்தவங்க எல்லாம் உங்க வாய் நோக்கி உள்ள போயிட்டு இருக்காங்க. என்னது, அவளுக்கு அழிவு காலம் வந்தாச்சுன்னு அர்த்தம். அழிவை நோக்கின்னு அவ போயிட்டு இருக்கா. உங்க வாய்க்குள்ள பிளேசிங்னா இது நெருப்பு அப்படி வந்துட்டு இருக்கா உங்க வாயில. ஆனா எல்லாம் அதுக்குள்ள போறாங்க. இதெல்லாம் எனக்கு தெரியுது அப்படின்னு. 29 நெக்ஸ்ட் ஜி கல்பனா மாதாஜி. யதா பிரதித்தம் ஜலனம். ஹரே கிருஷ்ணா. ஜி கல்பனா மாதாஜி இருக்காங்களா? ஹரே கிருஷ்ணா. என்னோட வாய்ஸ் கேக்குறதா யாருக்காவது? கேக்குறது மாதாஜி. அப்ப நெக்ஸ்ட் ஜி கல்பனா மாதாஜி கேட்கலன்னா ஜெயலட்சுமி மாதாஜி எடுத்துருமா. ஜெயலட்சுமி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜி கல்பனா மாதாஜி தெரியல, ஏனோ ப்ராப்ளம் இருக்குன்னு நினைக்கிறேன் அந்த ஆடியோ. படிக்கிற மாதாஜி. 29 மாதாஜி. 29. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கல்பனா வந்துட்டேன். வந்துட்டேன். எங்க ஓடி போயிடுறீங்க அப்பப்பா. அவங்க இப்ப 4 போன் வச்சுக்கணும். 4 கிளாஸ் ஒரே டைம்ல அட்டெண்ட் பண்றாங்க. எடுத்துற மாதாஜி. ஆனா நல்லது மாதாஜி, எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி எல்லாம் இருக்கணும். அப்பதான் ரொம்ப ஆக்டிவா இருக்கலாம், நிறைய படிக்க கிடைக்கும். எல்லா இடத்துலயும் காலு கையெல்லாம் வச்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. படிங்க. யதா பிரதீப்தம். என்ன டைம் எடுக்கிறீங்க மாதாஜி? அவங்களுக்கு படிக்கிறேன். 29 மாதாஜி. யதா பிரதீப்தம். யதா பிரதீப்தம் ஜலனம் பதங்கா விசந்தி நாசாய சம்ருத்த வேகாஹ ததைவ நாசாய விசந்தி லோகாஹ ஸ்வதாபி வக்ராணி ஸ்தவாபி வக்ராணி சம்ருத்த வேகாஹ. விட்டில் பூச்சிகள் கொழுந்து விட்டு எரியும் நெருப்பிலே புகுவது போலவே உமது வாய்களின் மக்கள் எல்லோரும் மிக விரைவாக நுழைகின்றதை காண்கின்றேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எப்படி அந்த இந்த இதுலயா வழக்கெல்லாம் வச்சிருந்தா அந்த ஒரு மின்மினி பூச்சி என்ன சொல்லுவாள், அதில் எப்படி அது வந்து வழக்குக்கு பக்கத்துல வர்றது இல்லையா, அந்த மாதிரி இந்த மாதிரி லைட் நெருப்பு நோக்கிண்டு அது நெருப்பை பார்த்துட்டு எல்லாம் உள்ள போறது, அதை அட்ராக்ட் பண்ற போல எல்லாம் அவ வாயில போறாங்க. ஐ சி ஆல் பீப்புள் ரஷிங் full speed into your mouth as moths dash to destruction in a blazing fire. அது வந்து தானே அந்த என்னது அழிவை நோக்கிட்டு போறா போல இந்த மனுஷன் எல்லாரும் உங்க வாயை நோக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா அழிவு தானே வாயில போறதுங்கிறது அழிவுதான். எஸ். 30வது ஜெயலட்சுமி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. லேலிஹ்யேசே கிரசமான சமந்தாத் லோகான் சமக்ரான் வதனை ஜுவலந்திஹி தேஜேபிராபூர்வ ஜகத் சமக்ரம் பாசஸ்தவோக்ராக பிரதபந்தி விஷ்ணு. கொழுந்து விட்டு எரிகின்ற உங்களது வாய்களில் மக்களை எல்லாம் அழிந்து கொண்டும் உமது அளக்க ஒண்ணாத கதிர்களால் அகிலத்தை நிறைந்து கொண்டும் இருப்பதை நான் காண்கின்றேன். உலகங்களை தகித்து கொண்டு நீர் தோன்றுகின்றீர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்ற? ஓ விஷ்ணு, I see you devouring all people from all sides with your flaming light. எல்லாரையும் உங்க பக்கம் ஈர்க்கிறீங்க. நீங்க உங்க வாயில அந்த நெருப்பு என்ன பண்றது, இருக்கிற மனுஷால எல்லாம் உங்க பக்கம் ஈர்த்து உங்க வாய்க்குள்ள போறா போல நீங்க பண்றீங்க. கவரிங் ஆல் தி யூனிவர்ஸ் வித் யுவர் எஃபல்ஜன்ஸ். எல்லா இடத்தையும் பரவி இருக்கிற உங்களோட இது என்னது பிரபாவம் பரவி இருக்கு. அதுல உங்களோட எல்லாம் இந்த வாய்களும் நிறைய வாய்கள் இருக்கா, எல்லாம் அப்படி அட்ராக்ட் ஆகி எல்லாம் உள்ள போறாங்க. யூ ஆர் மேனிஃபெஸ்ட் வித் டெரிபிள் ஸ்காட்சிங் ரேஸ். எப்படி மேனிஃபெஸ்டா இருக்காரா, மேனிஃபெஸ்டா என்னது அந்த மாதிரி உருவா மாறி இருக்காரு. எந்த மாதிரி? டெரிபிள் ஸ்காட்சிங் ரேஸ். நெருப்போட அந்த தீப்பொறி வந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி எடுத்து அப்படின்னு. எஸ், இதுதான் லாஸ்ட் நினைக்கிறேன். படிங்க மாதாஜி. யார் நெக்ஸ்ட்? ராஜலட்சுமி மாதாஜி. இல்ல பிரபுஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. நாராயணசாமி பிரபுஜி, என் வாய்ஸ் கேக்குறதா? ஹரே மாதாஜி. படிங்க. ஆக்யா ஹிமே கோ பவான் உக்ர ரூபோ. மாதாஜி. படிங்க. आज्ञाहि मे को भवान्
உக்ரரூபோ நமோ அஸ்து தேவவர பிரசீத விஜ்ஞாதும் இச்சாமி பவந்தம் ஆத்யம் நகி பிரஜானாமி தவ பிரவருத்திம். தேவர்களின் இறைவனே, உக்கிரமான ரூபமே, தாங்கள் யார் என்பதை தயவு செய்து எனக்கு கூறும். உமக்கு எனது வணக்கங்கள். என்னிடம் கருணை காட்டும். தாங்களே ஆதி புருஷர். உங்களது நோக்கம் என்ன என்பதை அறியாததால் அதை தெரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எப்படி கைய கூப்பிட்டு அவருக்கு ஒரே கன்ஃபியூஷன் இருக்கா. ஓ லார்ட் ஆஃப் லார்ட்ஸ், எல்லா தேவர்களுக்கும் இறைவனான நீங்கள் so fierce of form, இவ்வளவு கோரமான ஒரு ஃபார்ம் எடுத்திருக்கீங்களே, நீங்க யாருன்னு முதல்ல சொல்லுங்க. ப்ளீஸ் டெல் மீ who you are. I offer my obeisance. நான் நமஸ்காரம் பண்றேன் unto you. Please be gracious me. எனக்கு ஒரு கருணை காட்டுங்க. You are the primal lord. நீங்க தான் முழுமுதற் கடவுள். I want to know about you. இன்னும் எனக்கு உங்களை பத்தி இன்னும் தெரிஞ்சுக்கணும். யாரு நீங்க ஒரிஜினலி, நீங்க யார் இவ்வளவு இப்படி இருக்கீங்களே அப்படின்னு. For I do not know what your mission is. எதுக்கு நீங்க வந்திருக்கீங்க? இப்படி எல்லாம் நடக்கிறத எல்லாரையும் அழியவும் வைக்கிறா போல பார்த்தா பயமா இருக்கு. இதோட என்ன நோக்கம் என்ன? உங்களுக்கு இந்த மாதிரி எடுத்து இந்த மாதிரி பண்றது என்ன நோக்கம்? எனக்கு தயவு செய்து எனக்கு கூறுங்க. எனக்கு ஒரே அவர் நல்லா பயந்து போயிருக்காரு அர்ஜுனன். இந்த மாதிரி வேண்டுறார். 31லயும் அவர் வேண்டிட்டு இருக்காரு. ஆயிடுச்சு. இப்ப இந்த 31 பண்ணிட்டு நம்ம முடிச்சிடணும். இதுல என்னது? அர்ஜுனா இன் கிரேட் ஃபியர் ஆஸ்க் 2 questions. 2 கொஸ்டின் கேட்கிற பகவான். என்ன கேட்கிற அர்ஜுனோட என்ன கொஸ்டின்? Who are you? நீங்க யாரு? இன்னும் இப்படி எல்லாம் ஒரு கிருஷ்ணரை பார்க்கவே இல்லை. அவர் இன்னும் 2 கை 2 வித அவரோட என்னது ஏஜ் குரூப் ஏஜ் மாதிரி ஒரு இதான் பார்த்திருக்காரு. ஒரு என்னது கிருஷ்ணர் தான் பார்த்திருக்காரு. இந்த மாதிரி ரூபம் கிருஷ்ணர் இருப்பான்னு தெரியாது. ஆனா நீங்க யாரு? ஒரிஜினலி நீங்க யாரு அப்படி கேட்கிறாரு. வாட் இஸ் யுவர் மிஷன்? எதுக்காக இந்த மாதிரி நீங்க இதெல்லாம் பண்றீங்க? எனக்கு அதுவும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. Why Arjuna asked these questions? ஏன் இந்த மாதிரி கொஸ்டின் கேட்கிறார்? Arjuna knew Krishna as his friend. எல்லாம் தெரியும், அவரோட ஃப்ரெண்டு தான். அண்ட் அவர் பகவான், அதுவும் தெரியும். சுப்ரீம் பர்சனாலிட்டி காட், அதுவும் தெரியும். பட் he was puzzled by various forms exhibited by Krishna. இந்த மாதிரி ரூபத்துல நல்லா தெரியும் இவர் என்னோட ஃப்ரெண்டும் சரி பகவான் சரி. ஆனா இந்த மாதிரி ரூபம் காட்டும் போது என்ன எக்ஸாக்ட்லி இவர் யாரு, இவர் என்ன நோக்கத்தோட இந்த மாதிரி இதெல்லாம் ரூபம்லாம் வச்சு நமக்கு காட்டுறாரு, அப்ப இவர் யாரு நிஜமாவே அப்படின்னு குழம்பி போய் அவர் கொஸ்டின் கேட்கிறார். இந்த சீல இருந்து நம்ம நாளைக்கு எடுக்கிறோம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. நான் முடிச்சு விடுறேன் இப்போ. ஸ்டாப் ஷேர் அண்ட் ஐ வில் ஸ்டாப் த ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு எடுப்போம். ஓகே.